Dear aspirants, TRB candidates, good evening to all. I am Dr. I. Jesuvas, a former associate professor and a research supervisor from St. Xavier's College of Education, Palayankottai. I am just uploading quite a lot of videos recently. I started recently, videos related to NET, TNSET, TRB, SET. Already I have done it in my YouTube. Already I have done more than 60 to 70 videos just for competitive exams alone. If you go through my video channel, YouTube channel, I'm sure you'll be able to find all those things. It will be very helpful for you, either for TRB or for NET SET examinations. Thank you very much for your presence here. You come to know me, of course. If you are a beginner, I'm sure you'll be able to understand me better. I would like to really prepare you. Now, at the moment, I am giving you on education, TRB as well as NET education paper seems to be the same. That is what I just saw in the internet. They have given the same syllabus as in NET. நெட்டில் இருக்கக்கூடிய அதே சிலபஸ் எஜுகேஷன் ஸ்டூடெண்ட் டிஆர்பிக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த பேட்டர்ன் எனக்கு இன்னும் தெரியல. நான் அப்ஜெக்டிவ் டைப் மட்டும் இப்போ நான் சொல்லலான்ட்டுருக்கேன். அடுத்து அவங்க எந்த டிஸ்கிரிப்டிவ் கொஷின்ஸ்லாம் எப்படி வருங்கிறத நான் அது என்ன கொஷின் பேட்டர்ன் என்னன்னு சொல்லி பார்த்துட்டு ஈவன் ஐ எம் ரெடி டு ப்ரிப்பேர் கிவ் யூ மாடல்ஸ் ஃபார் தேட் ஆல்சோ. ஐ எம் ரெடி டு கிவ் யூ. ஸோ தேங்க்யூ வெரி மச் ஃபார் ப்ரெசன்ஸ். லெட் அஸ் ஸ்ட்ரைட் அவே என்டர் இன்டு த டாபிக். ப்ளீஸ் நோ மீ அண்ட் யூனோ யூ வில் பி ப்ராஃபிட்டிங் அ லாட். யூ கேன் contact through my email ID. I am giving my email ID. You are most welcome. So TRB exam, people are frantically preparing for that. Of course, the nature of TRB is like that. It's a competitive exam. So many people are competing with each other. So I'm sure already you begin your preparation. And I'm sure because education is the same for NET as well as TRB. That is what I saw in the internet. If anything different, please let me know. What I have seen, syllabus for both TRB as well as NET is the same. But in case you see recent announcement, anything different, you are most welcome to point out to me. God bless you abundantly. Let us straight away enter into the topic. Today I am going to give in this video learner and learning processor unit 3 in education. Especially I am giving it in Tamil. Of course I have given it in English already. I have given it in English. Just go through that in Tamil in order to make you understand better. Perhaps for some people may need it. I am sure with regard to TRB examination, so many people are quite intelligent. Already they are all well versed in the content. So in this video, I want to give you the bags I knew of the unit. That means what are the important concepts and what important question could be asked in there, or in which line questions could be there. So that is my view I am just taking in this video. I am sure you will enjoy this. It's a short video only, but then it's giving all the basic concepts that you need with regard to this Unit 3, namely learner and learning process. கற்பவர் மற்றும் கற்றல் செயல்பாடு அப்படிங்கிறத பத்தி நான் இந்த வீட்டில் தமிழ்ல சொல்றேன். இங்கிலீஷ்ல ஏற்கனவே போட்டிருக்கேன். தயவு செய்து என்னுடைய யூடியூப் சேனல்ல போய் நீங்க பார்த்து விடலாம். இஃப் யூ ஆர் இன்ட்ரெஸ்டட் யூ கேன் ஜாயின் மை குரூப் ஆல்சோ. ஐ அம் ஷூர் இட் வில் பி ஹெல்ப்ஃபுல். இமிடியட்லி ஐ ஜஸ்ட் போஸ்ட் மை வீடியோ இன் த குரூப் இட்செல்ஃப். சோ யூ வில் நாட் மிஸ் எனிதிங். God bless you. But let us start away. God bless you. Topic. So this is கற்றவர் மற்றும் கற்றல் செயல்பாடுகள். கற்றவர் மற்றும் கற்றல் கற்றல் செயல்முறை. வளர்ச்சி மற்றும் மேம்பாடு. இதில் என்ன முதல் துவக்கத்தில் என்னென்ன இருக்கு என்று சொன்னால், வளர்ச்சி மற்றும் மேம்பாடு.
கருத்து, அதனுடைய கோட்பாடுகள், அறிவாற்றல் செயல்முறைகள் மற்றும் அறிவாற்றல் வளர்ச்சி நிலைகள் இவை எல்லாமே இதில் இருக்குது. அது தவிர ஆளுமை, அதாவது என்னென்ன இருக்குதுன்னு சொல்லணும், இந்த ஏ பகுதியில் மொத்தம் 4 பகுதிகள் இருக்கின்றன. இந்த முதல் பகுதியில் வளர்ச்சி மற்றும் மேம்பாடு, அப்புறம் ஆளுமை, வரையறைகள் மற்றும் கோட்பாடுகள், ஃப்ராய்ட்ஸ் பர்சனாலிட்டி தியரி, கார்ல் ரோஜர்ஸ் பர்சனாலிட்டி தியரி, கார்டன் ஆல்போர்ட் பர்சனாலிட்டி தியரி ஆளுமை கொள்கை, மேக்ஸ் வெர்டிமியர் யூனோ பர்சனாலிட்டி பிரின்சிபல், கட்கோஃபா இவங்க எல்லா இவங்களுடைய பர்சனாலிட்டி தியரிஸ் இருக்குது. அப்புறம் மன ஆரோக்கியம் மற்றும் மன சுகாதாரம், தட் இஸ் மென்டல் ஹைஜீன் அண்டு மென்டல் ஹெல்த் அப்படிங்கிற விஷயமும் இதில் இருக்குது. இதனுடைய கருத்து என்னென்று கருத்து மற்றும் கோட்பாடுகள், வளர்ச்சி என்பது அளவு மற்றும் எண்ணிக்கையில் அதிகரிப்பு போன்ற அளவு மாற்றங்களை குறிக்கிறது. வளர்ச்சி என்பது அளவு மற்றும் எண்ணிக்கையில் அதிகரிப்பு, அதனால் உருப்பெருக்கம் நம்ம சொல்லலாம், பெருக்கம் ஃபிசிக்கல் இன்க்ரீஸ், தட் இஸ் தி ஐடியா ஹியர். வளர்ச்சி என்பது மேம்பாடு என்பது, ஆக்சுவலி இது ரெண்டு வளர்ச்சின்னு போட்டாலும் இது வந்து இன்னொரு வளர்ச்சி மேம்பாடு. ஆக்சுவலி மேம்பாடு என்பது திறன்கள் மற்றும் திறன்களை மேம்படுத்துவது போன்ற தரமான மாற்றங்களை குறிக்கின்றது. மனிதனுடைய ஏற்படக்கூடிய அந்த தரமான மாற்றங்கள், திறன்கள் மற்றும் திறன்களை மேம்படுத்த. இந்த கொள்கைகள் என்று பார்க்கின்ற பொழுது ரெண்டு வகையான முக்கியமான கொள்கைகள் அடிக்கடி தேர்வுகளை கேட்டிருக்கிறார்கள். இது ஒரு டெக்னிக்கல் டேர்ம், செபலோ கார்டன் கொள்கை, ஆங்கிலத்தில் நான் போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள், செபலோ கார்டன் கொள்கை. அதாவது இதனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னால், வளர்ச்சி தலை முதல் கால் வரை தொடங்குகிறது. அப்புறம் இன்னொரு வகையான கொள்கை இருக்கிறது, அதாவது ப்ரோக்ஸிமோடிஸ்டல் பிரின்சிபல், வளர்ச்சி உடலின் மையத்திலிருந்து வெளிப்புறமாக முன்னேறுகிறது. அப்புறம் தொடர் வளர்ச்சி என்ற ஒரு சீக்வன்ஷியல் க்ரோத், அது எல்லா மனிதர்களுக்கே பொதுவான வளர்ச்சி கணிக்கக்கூடிய வரிசையை பின்பற்றுகிறது, ஆனால் வளர்ச்சி விகிதம் மாறுபடும். அதாவது இப்படித்தான் ஒவ்வொரு மனிதர்களும் இப்படித்தான் வளர வேண்டும் என்ற அந்த தொடர் வளர்ச்சி இருக்கிறது, ஆனால் வளர்ச்சி விகிதம் மாறும். சில பேருக்கு கொஞ்சம் முன்னாலேயே மெச்சூரிட்டி வரும், சில பெண்களுக்கு, சில சிறுமிகளுக்கு கொஞ்சம் தாமதமாகும். இந்த வளர்ச்சி விகிதம் மாறுபடும், வரிசை ஒத்ததாக இருந்தாலும் வளர்ச்சி விகிதம் தனிநபர்களிடையே வேறுபடும். இந்த கல்வி தாக்கங்களாக என்ன சொல்லலாம் என்று சொன்னால், மாணவர்களுடைய வளர்ச்சி மற்றும் வளர்ச்சியின் தனிப்பட்ட வேறுபாடு அங்கீகரிக்கணும் அப்படிங்கிறது இதை படிப்பதனுடைய நோக்கம். இந்த வளர்ச்சி மற்றும் மேம்பாடு பற்றி நாம் படிப்பதனுடைய நோக்கம், மாணவனுடைய வளர்ச்சி மேம்பாட்டில் தனிப்பட்ட வேறுபாடுகளை நாம் ஏற்றுக்கொள், ஆசிரியர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மாணவனுடைய வளர்ச்சி நிலைகளுக்கு ஏற்றவாறு கற்பித்தல் முறைகள் இருக்க வேண்டும். உகந்த வளர்ச்சியை ஊக்குவிக்க ஆதரவான மற்றும் தூண்டும் சூழலை வழங்குவது. அடுத்து அறிவாற்றல் செயல்முறைகள் மற்றும் அறிவாற்றல் வளர்ச்சியின் நிலைகள். ஸோ பிரின்சிபிள்ஸ் ஆஃப் இன்டலெக்சுவல் க்ரோத், அது ஜீன் பியாஜி ரொம்ப முக்கியமான, ஏற்கனவே படித்தது தானே, எதுவும் புதிதாக நிச்சயமாக இருக்காது. என்னுடைய வேலை என்ன என்று சொன்னால், இருக்கக்கூடிய எல்லா கான்செப்ட்ஸ் கருத்துருக்களையும் உங்கள் நினைவுக்கு கொண்டு வரும், அதற்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். ஜீன் பியாஜியினுடைய அறிவாற்றல் வளர்ச்சியுடைய நினைவு, அதில் சென்சரி மோட்டார் நிலை என்று படித்திருக்கிறோம், அது 0-2 ஆண்டுகள், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த 0-2 ஆண்டுகள் சென்சரி மோட்டார் நிலையில் உணர்ச்சி அனுபவங்கள் மற்றும் மோட்டார் செயல்கள் மூலம் கற்றல், அப்படித்தான் குழந்தை கற்றுக்கொள்ளுது. உணர்ச்சி அனுபவங்கள் வழியாக, உடல் இயக்க செயல்கள் வழியாக கற்றுக்கொள்ளுது. பொருள் நிலைத்தன்மையினுடைய வளர்ச்சியை பற்றியும் அவர்கள் அறிந்துவார். பொருள் நிலைத்திருக்கிற, இந்த பொருள் வந்து இங்கே இருக்கு அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை, பொருள் நிலைத்தன்மையுடைய வளர்ச்சியை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். அடுத்து அறுவை சிகிச்சைக்கு முந்தைய நிலை, 2-7 ஆண்டுகள், குறியீட்டு சிந்தனை மற்றும் மொழி வளர்ச்சி, கொஞ்சம் கொஞ்சமாக மொழி ஆற்றல் அவர்களுக்கு வளர்கிறது, பேச கற்றுக்கொள்கிறார்கள், புதிய வார்த்தைகளை எல்லாம் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். குறியீட்டு, அதை குறியீட்டு சிந்தனை என்று சொல்லுவார். அது குறியீட்டு சிந்தனையில் 2-7 ஆண்டுகளுக்கு அந்த இடைப்பட்ட அந்த இதில் ப்ரீ ஆப்ரேஷனல் ஸ்டேஜ் என்று சொல்லுவோம், அதாவது தவறுதலாக டிரான்ஸ்லேஷன் இருக்கிறது, அறுவை சிகிச்சைனா இந்த மெடிக்கல் இது இல்லை, ப்ரீ ஆப்ரேஷனல் ஸ்டேஜ், இந்த 2-7 ஆண்டுகள், குறியீட்டு சிந்தனை மற்றும் மொழி வளர்ச்சி, இதில் தன்முனைப்பு மற்றும் பிற முன்னோக்குகளை புரிந்து கொள்வதில் அவர்களுக்கு சிறப்பு ஏற்படும், சிரமம் ஏற்படும், அதாவது தானாக முயன்று ஒன்றை பெறுவது, கொஞ்சம் ஹெல்ப்லெஸ் ஸ்டேட்டில் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி சொல்லு. 2-7 ஆண்டுகள் பிற முன்னோக்குகளை, பிறருடைய எண்ணங்களை, பிறருடைய அந்த பார்வைகளை இவர்கள் புரிந்து கொள்வதில் சிரமம் இருக்கும். இதில் அடுத்து வந்து காங்கிரீட் செயல்பாட்டு நிலை, பியாஜியை சொல்லக்கூடிய காங்கிரீட் ஆப்ரேஷன் ஸ்டேஜ், இது 7-11 ஆண்டுகள், உறுதியான நிகழ்வுகள் பற்றிய தர்க்க ரீதியான சிந்தனை இந்த வயசில் ஏற்படும், கொஞ்சம் லேசாக விவாதத்தை தொடங்கக்கூடிய குழந்தைகளாக இருப்பார்கள்.
உறுதியான நிகழ்வுகள் பற்றிய தர்க்க ரீதியான சிந்தனை உங்களுக்கு இருக்கும். பாதுகாப்பு மற்றும் மீட்டன்மை பற்றிய புரிதல் உங்களுக்கு இருக்கும். முதல்ல பொருட்கள் எல்லாம் அப்படியே பர்மனண்டா இருக்கு, அழியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த பார்வை போய் பாதுகாப்பு மற்றும் மீள்தன்மை பற்றிய புரிதல் அவர்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் வந்து 7 to 11 ஆண்டுகளுக்குள்ள, இது காங்கிரீட் ஆப்ரேஷனல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்றாங்க. முறையான செயல்பாட்டு நிலை 11+ ஆண்டுகள், இங்கே தான் நல்ல விஷயங்கள் ஏற்படுகின்றன. ரொம்ப மிகவும் கஷ்டமாக இருக்கக்கூடிய அந்த கான்செப்ட் கருத்துக்களை கூட புரிந்து கொள்ள முயற்சிக்கிறார்கள் இந்த வயசில். அதாவது சுருக்கம், அப்ட்ராக்ட்னஸ், சுருக்கம் என்று அப்ட்ராக்ட் மற்றும் கற்பனையான சிந்தனை, கொஞ்சம் நல்ல இமேஜினேஷன் அதிகமாக இருக்குது. இமேஜினேஷன் அதிகரிக்கணும் அப்படிங்கிறது கூட ஒரு ஆசிரியர் செய்ய வேண்டிய, அதிகரிக்க செய்வது கூட ஒரு ஆசிரியர் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான வேலை என்று சொல்லுவோம். ஆகவே சுருக்கம் மற்றும் கற்பனையான ஒரு சிந்தனை. அடுத்து முறையான சிக்கலை தீர்க்கும் திறன், அதாவது ப்ராப்ளம் சால்விங் எபிலிட்டி என்பது இந்த வயதெல்லாம் 11 பின்னால் அது ஏற்படுகிறது, அடாலசன் ஸ்டேஜ்னு நம்ம சொல்லுவோம். இதில் கல்வி தாக்கங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அறிவாற்றல் வளர்ச்சியினுடைய நிலைகளை பொறுத்த கற்பித்தல் உத்திகளை பின்பற்றுவது, சிறிய குழந்தைகளுக்கான செயல்பாடுகள் மற்றும் காங்கிரீட் பொருட்களை, சின்ன குழந்தைகள் இந்த 2, 7 to 11 இதெல்லாம் வந்து காங்கிரீட் ஸ்டேஜ்னு நம்ம சொல்கிறோம், ஆப்ரேஷன் ஸ்டேஜ்ட்டு. ஆகவே பொருட்களை கொண்டு மாடல்ஸ் மாதிரிகளை கொண்டு கருத்துக்களை வந்து அவர்கள் மனதிலே பதிய வைத்தல் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம், ஒரு எஜுகேஷனல் இம்ப்ளிகேஷன், கல்வி தாக்கம். பழைய மாணவர்களுடைய சுருக்க சிந்தனை மற்றும் சிக்கலை தீர்ப்பதை ஊக்குவிப்பது, அது அறிவாற்றல் வளர்ச்சியில் சமூக தொடர்புகளுடைய முக்கியத்துவத்தை அங்கீகரிப்பது, அறிவாற்றல் வளர்ச்சியில் சமூக தொடர்புகளுடைய முக்கியத்துவத்தை அங்கீகரிப்பது. அந்த வயசில் தான் அவங்க நிறையா பிறரோடு பழக தொடங்குகிறார்கள், இன்டிமெசி என்ற ஒரு நெருக்கத்தை கூட அவர்கள் பெற நினைக்கிறார்கள். அதெல்லாம் வந்து சமூக தொடர்புடைய முக்கியத்துவத்தை அது ஆசிரியர்கள் அங்கீகரிக்கணும் என்பது ஒரு கல்வி தாக்கம். அடுத்து ஆளுமை, பர்சனாலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம், நம்ம வந்து நீண்ட ஒரு சொற்பொழிவு நாம் செய்யவில்லை, அதில் இருக்கக்கூடிய கான்செப்ட் என்ன என்பதை மட்டும்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதை முன்னோடியாக, அதாவது தயார் செய்ய, இந்த பர்சனாலிட்டி இதெல்லாம் டீப் ரொம்ப ஆழமாக தயார் செய்வதற்கு முன்பாக அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதை பார்த்து கொள்கிறோம். வரையறைகள் மற்றும் கோட்பாடு, வரையறைன்னு சொன்னால் ஆளுமை என்பது ஒரு நபரை தனித்துவமாக்கும் எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் நடத்தைகளுடைய சிறப்பியல்பு வடிவங்களை குறிக்கிறது. ஆளுமை என்பது ஒரு நபரை தனித்துவமாக்காமல், நீச்சர் இஸ் யூனிக், பர்சனாலிட்டி இஸ் யூனிக் என்று சொல்கிறோம், ஒரு நபரை தனித்துவமாக்கக்கூடிய எண்ணங்கள் உணர்வுகள் மற்றும் நடத்தைகளுடைய சிறப்பியல்பு வடிவங்களை இது குறிக்கிறது, பர்சனாலிட்டி ஆளுமை என்று சொல்கிறது. கோட்பாடுகள் என்று முக்கியமான கோட்பாடுகளை நமக்கு குறிப்பிட்டிருக்கிறார்கள். சிக்மண்ட் ஃப்ரைடே மனோ தத்துவ கோட்பாடு, சுய நிறைவற்ற நோக்கங்கள் மற்றும் மோதல்களால் ஆளுமை வடிவமைக்கப்பட்டுள்ளது. சுய நிறைவற்ற நோக்கங்கள் அப்படின்னா அன்கான்சியஸ் ஏன்னா மோட்டிவ்ஸ் இருக்கு மனசில், அக்கார்டிங் டு ஃப்ரைட் கான்ஃப்ளிக்ட் அப்படிங்கிறது ஏற்படுது. இதன் வழியாகத்தான், இதை உணர்வதன் வழியாகத்தான் ஆளுமை வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று ஃப்ராய்ட் சொல்கிறார், மனோதத்துவ கோட்பாடாக சொல்கிறார். ஆளுமை அமைப்பில் 3 விதமான விஷயங்களை சொல்லுகிறார். இட்டு என்று சொல்ல ஐடியல்ல இட்டு, இட்டு என்பது உள்ளுணர்வு இயக்கம், அதாவது இன்ஸ்டிங்க்சுவல் பிளேயர்ஸ் ஈவன், அதாவது எப்பொழுதுமே வந்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், இன்பமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இந்த ஈட்டு என்ற அந்த ஒரு ஆளுமை அமைப்பில் இருக்கிறது. ஈகோ என்பது யதார்த்தம் சார்ந்த மத்தியஸ்தர், அதாவது நல்லது கெட்டதை தெரிந்திருக்கக்கூடிய ஒரு யதார்த்தம் சார்ந்த ஒரு மத்தியஸ்தராக இந்த ஈகோ இருக்கிறது, அதாவது ரியாலிட்டி பிரின்சிபல் என்று அதை சொல்லுவார்கள். அடுத்து சூப்பர் ஈகோ என்பது தார்மீக தரநிலை, அறநெறி சார்ந்த தரநிலை, இது சரி அல்லது தவறு, நீ இப்படி இருக்கக்கூடாது என்று ஒரு பெரிய குழந்தை சிறு குழந்தை என்று சொல்லுகின்ற பொழுது அது சூப்பர் ஈகோவில் இறங்கு இருக்கிறது என்று நாம் கண்டுகொள்ள முடியும். அதே போல் கார்ல் ரோஜர்ஸுடைய மனிதநேய கோட்பாடு அடுத்த ஒரு முக்கியமான ஒன்று, மனிதநேய கோட்பாடு கார்ல் ரோஜர்ஸ், சுய மற்றும் சுய உண்மையில் கவனம் செலுத்துகிற செல்ஃப் அண்ட் தென் செல்ஃப் கான்செப்ட், சுய உண்மை செல்ஃப் கான் சுய கருத்து, இதில் கவனம் செலுத்துவதுதான் கார்ல் ரோஜர்ஸுடைய மனிதநேய கோட்பாடு. இந்த சுயத்தினுடைய கருத்து என்ன என்று சொன்னால், உண்மையான சுயம் மற்றும் சிறந்த சுயம் அப்படிங்கிற ஒரு விஷயம், உண்மையான ட்ரூத்ஃபுல் அண்ட் தென் யூனோ வர்தி செல்ஃப் தட் ப்ரைஸ் ஆஃப் தி செல்ஃப், உண்மையான சுயம் மற்றும் சிறந்த சுயம் அப்படிங்கிற ஒரு கருத்து, சுயசுடைய கருத்து.
செல்ஃப் என்பதனுடைய அர்த்தம் சுயம் என்று சொல்கிறோம். ஆரோக்கியமான ஆளுமை வளர்ச்சிக்கு நிபந்தனையற்ற நேர்மறை மதிப்பின் முக்கியத்துவம். அதனால் ஒரு பாசிட்டிவ் சைக்காலஜி, கார்ல் ரோஜர்ஸுடைய மனிதநேய கோட்பாடு வந்து ஒரு பாசிட்டிவ் சைக்காலஜின்னு நம்ம சொல்லலாம். ஒரு நிபந்தனையற்ற நேர்மறை மதிப்பு ரொம்ப முக்கியம். அதனால் அவர்களை பாராட்டுவது, மாணவர்கள் சின்ன விஷயங்கள் செய்தாலும் அதையெல்லாம் பாராட்டுவது ஒரு ஆசிரியர் கடமை என்ற ஒரு கல்வி தாக்கம் இதில் இருக்கிறது. இந்த கார்டன் ஆல்போர்ட்டனுடைய பண்பு கோட்பாடு இன்னொன்று இருக்கிறது, அடுத்த கோட்பாடு கார்டன் ஆல்போர்ட்டனுடைய பண்பு கோட்பாடு. ஆளுமை என்பது பண்புகளுடைய தொகுப்பை கொண்டிருக்கிறது. இதில் கார்டினல் பண்புகள் மிக முக்கியமான பண்புகள், அது ஆதிக்கம் செலுத்தும் பண்புகள், கார்டினல் பண்புகள். எல்லாருக்குமே அந்த ஆதிக்கம் செலுத்தும் பண்புகள் ஒவ்வொரு இடத்துல இருக்கும். அதே போல் மைய பண்புகள், பொதுவான பண்புகள் சில இருக்கும். இரண்டாம் நிலை பண்புகள் இருக்கும், சூழ்நிலை பண்புகள் என்று சொல்லுவோம். இது மூன்றுமே ஆளுமை என்ற அந்த பண்புகளுடைய தொகுப்பை கொண்டிருக்கும். கார்டினல் பண்புகள், மைய பண்புகள், இரண்டாம் நிலை பண்பு செகண்டரி ட்ரைட்ஸ் அப்படிங்கிறது, மிடில் ட்ரைட்ஸ், செகண்டரி ட்ரைட்ஸ், கார்டினல் ட்ரைட்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று. அடுத்து கெஸ்டால்ட் உலகியல், மேக்ஸ் வெத்திமியர், கட்கோபா, இது முழுமையான செயலாக்கத்தை வலியுறுத்துகிறோம். முழு அனுபவத்தின் பின்னணியில் ஆளுமை புரிந்து கொள்ளப்படுகிறது என்பதை வலியுறுத்துவதுதான் இந்த கெஸ்டால்ட் சைக்காலஜி முழு. அதனால தான் சொல்லுவோம்ல, அதாவது வட்டமாக புள்ளிகள் தான் நம்ம வைக்கிறோம் வட்டமாக. உடனே நாம் வந்து ஒரு இடத்துல விடுபட்ட இடத்துல ஒரு புள்ளியை வைத்து ஒரு வட்டமாக பார்க்கின்ற ஒரு செயல்பாடு இருக்கிறது. அதையெல்லாம் நீங்கள் உதாரணங்களில் படித்திருப்பீர்கள் இந்த கெஸ்டால்ட் உலகில். அதுவே முழு அனுபவத்தின் பின்னணியில் ஆளுமை புரிந்து கொள்ளப்படுகிறது என்பதுதான் முக்கியமான ஒரு கருத்து. இதனுடைய கல்வி தாக்கங்கள் என்று பார்க்கின்ற பொழுது நேர்மறையான சுய கருத்து மற்றும் சுயமரியாதையை ஆதரிக்கும் கற்றல் சூழலை உருவாக்குவது. நேர்மையான சுய கருத்து, செல்ஃப் ட்ரூ செல்ஃப் கான்செப்ட் அண்ட் தென் செல்ஃப் ரெஸ்பெக்ட், அப்போ அதை ஆதரிக்கக்கூடிய கற்றல் சூழலை உருவாக்குவது. அப்படி சுய நினைவற்ற நோக்கங்கள் மற்றும் ஆரம்ப அனுபவங்களுடைய தாக்கத்தை அங்கீகரிப்பது, அது அன்கான்சியஸ் மோட்டிவ்ஸ் இருக்கும், மற்றும் ஆரம்ப அனுபவங்களுடைய தாக்கத்தை அங்கீகரிப்பது. அதாவது வந்து நிறைய தவறுகள் இருக்கும், அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறுவார்கள் மனிதர்கள், அது எஸ்பெஷலி குழந்தைகளுக்கு அது போன்ற பெர்சனாலிட்டி அவங்களுடைய ஆளுமை பண்புகளாக இதெல்லாம் வெளிப்படும். அதையெல்லாம் ஒரு ஆசிரியர் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்து தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் சுய உண்மையை ஊக்குவித்தல், தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் சுய உண்மையை ஊக்குவித்தல் மாணவர்களுக்கு கற்பித்தல் மற்றும் மதிப்பீட்டில் ஆளுமை பண்புகளின் தனிப்பட்ட வேறுபாடுகளை கவனித்தல், கற்பித்தல் மற்றும் அந்த கற்பித்தல் மதிப்பீட்டில் அவருடைய ஆளுமை பண்புகளுடைய தனிப்பட்ட வேறுபாடுகளை கண்டறிதல், இதெல்லாம் வந்து இவருடைய கெஸ்டால்ட் உலகில் வழியாக நாம் அறிந்து கொள்ள, இதெல்லாம் ஒரு அடிப்படை கருத்துக்களாக நாம் பார்க்கிறோம். அடுத்து மென்டல் ஹைஜீன் அண்டு மென்டல் ஹெல்த் என்று சொல்லலாம், அதாவது மன ஆரோக்கியம் மற்றும் மன சுகாதாரம் அப்படின்ற ரெண்டு விஷயம். மன ஆரோக்கியம் என்பது தனிநபர்கள் தங்கள் திறனை உணர்ந்து சாதாரண அழுத்தங்களை சமாளித்து உற்பத்தி ரீதியாக, அதாவது ப்ரொடக்டிவிட்டி என்று சொல்கிறோமே ஃப்ரூட்ஃபுல்னஸ், உற்பத்தி ரீதியாக வேலை செய்து தங்கள் சமூகத்தில் பங்களிக்கும் நல்வாழ்வு நிலை. இது வந்து மென்டல் ஹைஜீன் அப்படிங்கிற வார்த்தையினால சொல்கிறோம். மென்டல் ஹைஜீனுக்கும் மென்டல் ஹெல்த்துக்கும் என்ன வித்தியாசம்னா, மென்டல் ஹெல்த்து வந்து மென்டல் ஹைஜீனுக்குள்ளே இருக்குது. மென்டல் ஹைஜீன் அதுக்கு பேரே வந்து சயின்ஸ் ஆஃப் மென்டல் ஹெல்த். மென்டல் ஹெல்த்தினுடைய சயின்ஸ் தான் மென்டல் ஹைஜீன்னா, மென்டல் ஹைஜீன் பெருசாக இருக்குது, அதுக்குள்ளே இந்த மென்டல் ஹெல்த் இருக்குது, அப்படி தான் நம்ம பார்க்கணும். ஆகவே இந்த மன ஆரோக்கியம் என்பது ஒரு சாதாரண, அதாவது மன நல்லா இருக்குது அப்படிங்கிறத விட ஒரு பெரிய நிலை. அதாவது எந்த விதமான மன நோய்களிலிருந்து விடுபட்ட நிலை அப்படிங்கிறத தவிர்த்து அதுக்கும் மேலான ஒரு நிலை, அதாவது மிகுந்த ஆரோக்கியமான ஒரு நிலை. அது எப்படி சொல்வது என்று சொன்னால், அதாவது மிக எளிதாக அதை செய்வார்கள் இந்த மென்டல் ஹைஜீன். தனிநபர்கள் தங்கள் திறனை உணர்ந்து சாதாரண அழுத்தங்களை சமாளித்து உற்பத்தி ரீதியாக வேலை செய்தால் ப்ரொடக்டிவிட்டி உள்ளவங்களாக மாறுவது, தங்கள் சமூகத்திற்கு பங்களிக்கும் நல்வாழ்வு நிலை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து மனநல சுகாதாரம் அப்படிங்கிறது மன ஆரோக்கியத்தை பேணுவதை மேம்படுத்திய நோக்கமாக கொண்ட நடைமுறை. சில உதாரணமாக இந்த கான்ஃப்ளிக்ட் தியரின்னா அதில் வருது, அதில் வந்து அதில் சொல்லுவோம் அந்த கான்ஃப்ளிக்ட்லாம் வரும்பொழுது அது எப்படி அந்த கான்ஃப்ளிக்டை வந்து நீக்கிறதுக்கு சில உளவியல் ரீதியான சில உத்திகள் எல்லாம் நம்ம படிப்போம் இதில் மென்டல் ஹெல்த். ஸோ மன ஆரோக்கியத்தை பேணுவதை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட நடைமுறைகள்,
இதனுடைய கல்வி தாக்கங்கள் என்று பார்க்கின்ற பொழுது, ஆதரவான மற்றும் உள்ளடக்கிய பள்ளி சூழலை வளர்த்தல், மாணவர்கள் மற்றும் மற்றவர்கள் ஊழியர்களுக்கு மனநல கல்வியை வழங்குதல், ஆலோசனை மற்றும் ஆதரவு சேவைகள் மூலம் மனநல பிரச்சனைகளை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து அவற்றை தீர்த்தல், ஆரோக்கியமாக சமாளிக்கும் வழிமுறைகள் மற்றும் மன அழுத்த மேலாண்மை நுட்பங்களை ஊக்குவித்தல், இதெல்லாம் பார்க்கலாம். அடுத்து உடல் செயல்பாடு, ஆரோக்கியமான உணவு மற்றும் போதுமான ஓய்வு உள்ளிட்ட சீரான வாழ்க்கை முறையை சிறு வயதிலிருந்தே மாணவர்களிடத்திலே ஊக்குவித்தல் என்பதெல்லாம் கல்வி தாக்கங்களாக இந்த மென்டல் ஹைஜீன், மென்டல் ஹெல்த் என்று சொல்லக்கூடிய இந்த கருத்துறையின் வாயிலாக நான் பெறக்கூடிய கல்வி தாக்கமாக இருக்கிறது. இந்த முக்கிய குறிப்புகள் நிச்சயமாக நான் கல்வி தாக்கங்களை புரிந்து கொள்வோம். கல்வியாளர் தங்கள் மாணவர்களுடைய முழுமையான வளர்ச்சி நல்வாழ்வு சிறப்பாக ஆதரிக்க முடியும். அடுத்து வளர்ச்சி மற்றும் மேம்பாடு, கருத்து மற்றும் கொள்கை, இதற்கு சில கேள்விகளை இப்போ என்ன கேள்வி கேட்கலாம், அதாவது முக்கியமான கேள்வி என்ன இருக்கும் இந்த தலைப்பில் அப்படி, இதை ஒட்டி நிறைய கேள்வி இருக்கலாம், அது வேறு விஷயம், அதை பார்ப்போம். பின்னால் நிறைய கேள்விகள் எல்லாம் நான் போட போகிறோம். இப்பொழுது முதலில் ஆரம்பிப்பவர்களுக்கு இது ஒரு ஒரு ஓரளவுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷனை கொடுக்கும் என்ற அளவில் இந்த வீடியோ இருக்கிறது. வளர்ச்சிக்கும் மேம்பாட்டுக்கும் இடையுள்ள முதன்மை வேறுபாடு என்ன, இது இரண்டுக்கும் இந்த இரண்டை பற்றிய பல கேள்விகள் நிச்சயமாக இருக்கும். ஆனால் அடிப்படையான அந்த கேள்வி என்ன என்று சொன்னால், வளர்ச்சிக்கும் மேம்பாட்டுக்கும் இடையே உள்ள முதன்மை வேறுபாடு என்ன என்றால், ஒரு நான்கு ஆல்டர்னேட்டிவ்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிற, வளர்ச்சி என்பது தரமான மாற்றங்கள், வளர்ச்சி என்பது அதாவது மேம்பாடு என்பது அளவு மாற்றங்களா, வளர்ச்சி என்பது ஒரு தொடர்ச்சியான செயல்முறையா, அதே சமயம் மேம்பாடு என்பது ஒரு இடைவிடாத செயலாகுமா, வளர்ச்சி என்பது உடல் மாற்றங்களை பற்றிய, அதே சமயம் மேம்பாடு என்பது உடல் மற்றும் உளவியல் மாற்றங்கள் உள்ளடக்கியதா, வாழ்நாள் முழுவதும் வளர்ச்சி இருக்கிறது, அதே சமயம் வளர்ச்சி குழந்தை பிறகு, இது நான்கு ஆல்டர்னேட்டிவ்ஸ் கொடுக்குறாங்க. எது சரியான பதிலாக இருக்கும், வளர்ச்சி ஏற்கனவே நாம் பார்த்தோம், வளர்ச்சி என்பது உடல் மாற்றங்களை பற்றியது, அதே சமயம் மேம்பாடு என்பது உடல் மற்றும் உளவியல் ரெண்டு சேர்ந்தது, அதாவது உடல் மாற்றங்களை மட்டுமே கொண்டிருப்பது இந்த வளர்ச்சி என்பது, உடலுடைய பெருக்கம், உயரம், வெயிட் என்று சொல் எடை இதெல்லாம் சொல்லக்கூடியதெல்லாம் வளர்ச்சி. ஆனால் உடல் மற்றும் உளவியல் மாற்றங்களையும் சேர்ந்து, அதாவது மனத்திறன்கள், காக்னிட்டிவ் அபிலிட்டிஸ் இதெல்லாம் சேர்ந்து அந்த உடல் வளர்கின்ற பொழுது இந்த மனமும் வளர்கின்றது என்று சொல்வது டிவலப்மெண்ட், உடல் மற்றும் உளவியல் மாற்றங்களை உள்ளடக்கியது. ஆகவே வளர்ச்சி என்பது பொதுவாக அளவு, எடை மற்றும் உயரம் போன்ற உடல் மாற்றங்களை குறிக்கிறது. வளர்ச்சி மேம்பாடு என்பது அறிவாற்றல், உணர்ச்சி மற்றும் சமூக அம்சங்கள் உட்பட உடல் மாற்றங்கள் மற்றும் உளவியல் முன்னேற்றம் ஆகிய இரண்டையும் உள்ளடக்கியது. ரொம்ப முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. இதை ஒட்டி எத்தனையோ கேள்விகள் கேட்கலாம், ஆனால் அடிப்படையிலே தெரிந்து கொள்ள வேண்டிய கேள்வி இதுதான். பின்வருவற்றில் எது வளர்ச்சியின் கொள்கை, இன்னொரு எது வளர்ச்சி நான்கு தரப்படுகிறது நாம் பார்ப்போம். ஏ, வளர்ச்சி என்பது அனைத்து நபர்களுக்கும் ஒரே மாதிரியான விதத்தில் நிகழ்கிறது, உண்மையா? வளர்ச்சி என்பது வாழ்நாள் முழுவதும் நடைபெறும் செயல், அது உண்மையா? வளர்ச்சி பரம்பரையால் மட்டுமே பாதிக்கப்படுகிறது, அது உண்மையா? சுற்றுச்சூழலை பொருட்படுத்தாமல் அனைவருக்கும் ஒரே மாதிரியான வளர்ச்சி ஏற்படுகிறதா? எது சரியான பதிலாக இருக்கும்? எது வளர்ச்சியினுடைய கொள்கை என்று சொன்னால், வளர்ச்சி என்பது வாழ்நாள் முழுவதும் நடைபெறும் செயல்முறை, அதாவது இங்கே வந்து டெவலப்மெண்ட்டை சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன், இதை வந்து குரோத்தை சொல்லலை, குரோத்துங்கிறதெல்லாம் 25 வயசோடு நின்றோம், இங்கே அந்த டிரான்ஸ்லேஷனில் ஒரு பிரச்சனை இருக்குது. டெவலப்மெண்ட் என்பதை சொல்கிறோம், ஹியூமன் டெவலப்மெண்ட் என்பது வாழ்நாள் முழுவதும் நடைபெறக்கூடிய ஒரு செயல்முறை, அதைத்தான் இங்கே வளர்ச்சி என்று நாம் குறிப்பிடுகின்றோம். ஆக்சுவலி இது மேம்பாடு என்று நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆகவே மேம்பாடு என்பது தொடர்ச்சியானது மற்றும் வாழ்நாள் முழுவதும் நடக்கும், ஆனால் வளர்ச்சி என்பது உடல் அளவிலே இருக்கக்கூடிய அந்த வளர்ச்சி என்பது ஒரு குறிப்பிட்ட வயதிலே, உதாரணமாக 25 வயது வரைக்கும் கூட நடக்கும், அதற்கு பிற்பாடு வளர்ச்சி என்பது நின்றுவிடும். ஆனால் மேம்பாடு என்பது இறப்பு வரை தொடரும், இரண்டுக்குள்ள அந்த வித்தியாசத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த மேம்பாடு என்பது பரம்பரை மற்றும் சுற்றுச்சூழல் காரணிகளால் பாதிக்கப்படுகிறது மற்றும் அனைத்து தனிநபர்களுக்கும் ஒரே மாதிரியான விகிதத்தில் ஏற்படாது, தெர் வில் பி டிஃப்ரென்சஸ். அதையும் நான் டெவலப்மெண்ட் என்பது ஒவ்வொருவருக்கும் வித்தியாசமாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்வோம். அடுத்து இந்த அறிவாற்றல் செயல்முறைகள், இன்டலெக்சுவல் குரோத்தும் ஜீன் பியாஜெட்டுடைய அந்த இன்டலெக்சுவல் ஸ்டேஜஸ், அதை பற்றிய சில ஒரு கேள்வி என்ன கேள்வியை கேட்கலாம். ஜீன் பியாஜெட்டினுடைய கூற்றுப்படி குழந்தைகள் எந்த கட்டத்தில் தர்க்க ரீதியான சிந்தனையை வளர்க்க தொடங்குது, எத்தனையோ கேள்வியை கேட்கலாம், ரொம்ப முக்கியமான கேள்வியை நாம் கேட்கலாம். குழந்தைகள் எந்த கட்டத்தில் தர்க்க ரீதியான சிந்தனையை வளர்க்க தொடங்குகிறார்கள், ஆனால் இன்னும் சுருக்கமான கருத்துக்களை புரிந்து கொள்ளவில்லை.
அதாவது மூணாவது ஸ்டேஜ் இந்த 7 to 11, 11 பின்னால் அடாலசன்ஸ், 7 to 11 காங்கிரீட் ஆப்ரேஷனல் ஸ்டேஜ்னு சொல்கிறோம். அந்த ஸ்டேஜில் தான் அவங்க விவாதிக்க தொடங்குகிறார்கள். புரிந்தும் புரியாத ஒரு நிலை, அதாவது மிகவும் கஷ்டம். உதாரணம் அன்பு என்றால் என்ன எல்லாரும் சொல்லுவாங்களான்னு தெரியாது. மேபி ஒன்று ரெண்டு பேர் நல்ல விவாதம்லாம் செய்து பல அனுபவங்களிலிருந்து உதாரணங்களிலிருந்து அன்பு என்றால் என்ன என்று அந்த 7 to 11 வயதில் இருப்பது சொல்லலாம். ஆனால் அப்பொழுது தான் அந்த சுருக்கம், அதாவது அட்ராக்ட் நேச்சர் என்பது தொடங்குது. அதாவது கஷ்டமான கருத்துக்களை புரிந்து கொள்ள தொடங்குகிறார்கள், போராடுகிறார்கள். அதை புரிந்து கொள்வதற்கு போராடக்கூடிய ஒரு பருவம் தான் அந்த 7 to 11. ஆகவே தான் அது காம்ப்ளீட் ஆப்ரேஷன் ஸ்டேஜ் என்று சொல்லி நாம் அவர்களுக்கு பாடம் நடத்துகின்ற பொழுது பல்வேறு வகையான உத்திகளை பயன்படுத்தி, பாடப்பொருட்களை பயன்படுத்தி, அதாவது ரியல் மாடல்ஸ் என்பது என்று சொல்லக்கூடிய பல்வேறு மாதிரிகளை எல்லாம் பயன்படுத்தி, படங்களை எல்லாம் பயன்படுத்தி நாம் நடத்தி ஒரு உண்மையை புரிய வைத்தேன். ஏன்னால் அதுதான் அப்பொழுது தான் அவர்களுக்கு அந்த எண்ணம் தொடங்குகிறது. அப்ட்ராக்ட் நேச்சர் என்று சொல்லக்கூடிய கஷ்டமான விஷயங்களை, உண்மைகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்தில் ஆரம்பிக்கிறார்கள். அந்த ஸ்டேஜில் ஆரம்பிக்கிறார்கள், இன்னும் முழுவதுமாக அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அதைத்தான் நம்ம இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். இதில் சரியான பதில் என்ன என்று சொன்னால், காங்கிரீட் செயல்பாட்டு நிலையில் தான் அது ஏற்படுது. விவாதத்தை தொடங்கி விடுகிறார்கள் பிள்ளைகள், ஆனால் அந்த அப்ட்ராக்ட் நேச்சர், மிகவும் கஷ்டமான கருத்துக்களை எளிதாக புரிந்து கொள்வார்களா, இல்லை, அதை புரிந்து கொள்ளும். ஆகவே 7 to 11 வயதிற்கு இடையில் நிகழும் உறுதியான செயல்பாட்டு நிலை, நிச்சயமாக உறுதியான செயல்பாட்டு நிலை ஏற்படுகிறது. அதை புரிந்து புரியாத நிலை, அந்த காங்கிரீட்டாக இருக்கக்கூடிய விஷயங்களை உண்மையிலே அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். தர்க்க ரீதியான சிந்தனை திறன்களை வளர்த்து கொள்ள அவங்க தொடங்கினாலும், முறையான செயல்பாட்டு நிலையுடைய சிறப்பியல்வான அந்த சுருக்கமான கருத்து, அப்ட்ராக்ட் ஐடியாஸோடு போராடுகிறது. அப்டாக்ட் ஐடியாஸ் வந்து எளிதாக புரிந்து கொள்ள முடியாது, ஆனால் பாடங்கள் இருப்பதெல்லாம் அப்டாக்ட் ஐடியாஸ் என்ற காரணத்தால் தான் அவர்களுக்கு எடுத்துக்காட்டுகள், படங்கள், மற்ற கல்வி காட்சி கருவிகளை கொண்டு அவர்களுக்கு நாம் பாடம் எடுக்கின்றோம். இந்த முக்கியமான கருத்தை நாம் புரிந்து கொள்வோம். எந்த அறிவாற்றல் செயல்முறை மற்றவர்களை புறக்கணிக்கும் போது அனுபவத்தின் ஒரு குறிப்பிட்ட அம்சத்தில் கவனம் செலுத்தும் திறனை உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லிப்பாங்க. எந்த அறிவாற்றல் செயல்முறை மற்றவர்களைன்னா மற்ற விஷயங்களை புறக்கணிக்கும் போது அனுபவத்தின் ஒரு குறிப்பிட்ட அம்சத்தில் கவனம் செலுத்தும் திறன், அது நிச்சயமாக கவனம் தான். கவனம் என்பது கற்றல் மற்றும் தகவல் செயலாக்கத்துக்கு முக்கியமான, அதை பல விஷயங்களை புறக்கணித்து எதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு மாணவன் நினைக்கின்றானோ அதனை அவன் கற்றுக்கொள்கின்றான். ஆகவே அந்த சுற்றுச்சூழலுடைய ஒரு அம்சத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட கவனம் செலுத்தும் அறிவாற்றல் செயல்முறை தான் இந்த கவனம் என்பது. எத்தனையோ விஷயங்களை கவனிக்கக்கூடிய நிலை இருந்தாலும் ஒரு ஆசிரியர் சொல்வது நமக்கு வேண்டும் என்று நினைத்து மற்றவற்றை ஒதுக்கிவிட்டு ஆசிரியர் சொல்லுகின்ற அந்த சொற்களை மட்டும் ஒருவன் கவனிப்பான் என்று சொன்னால் அது கவனம். அதை நாம் சரியாக புரிந்து கொள்வோம். அடுத்து ஆளுமை பற்றி என்ன கேள்வியை கேட்கலாம். வரையறைகள் மற்றும் கோட்பாடுகள் பற்றி, எந்த கோட்பாளர் இட், ஈகோ, சூப்பர் ஈகோ என்ற கருத்துக்கு பெயர் பெற்றோ நமக்கு தெரியும், சிக்மண்ட் ஃப்ராய்ட். ஏன்னா இதெல்லாம் அடிக்கடி படித்தது தான் சிக்மண்ட் ஃப்ராய்ட். ஆளுமை பற்றிய மனோதத்துவ கோட்பாடு மனித ஆன்மாவினுடைய பல்வேறு அம்சங்களை பிரதிநிதிப்படுத்துகின்ற இட், ஈகோ மற்றும் சூப்பர் ஈகோனுடைய கருத்துக்களை கொண்டிருக்கிறது. கார்ல் ரோஜர்ஸுடைய கூற்றுப்படி ஒரு நபருடைய ஆளுமை முக்கிய கூறு என்ன என்று பார்க்கின்ற பொழுது அது சுய கருத்து, சப் கான்செப்ட் அப்படிங்கிறது தான் அந்த கார்ல் ரோஜர்ஸோட சேர்ந்து போகக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தத்துவக்கூறு, ஒரு முக்கியமான ஒரு கருத்து, சுய கருத்து, செல்ஃப் கான்செப்ட் அப்படிங்கிறது. ஆகவே சுய கருத்து என்பது முக்கிய, கார்ல் ரோஜர்ஸ் சுய கருத்தின் முக்கியத்தையே அவர் வலியுறுத்துகின்றார். இது ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட நிலையான தன்னை பற்றிய கருத்துக்கள் மற்றும் நம்பிக்கைகள் என்பதெல்லாம் அந்த அவர் சொல்லக்கூடிய அந்த ஆளுமை கோட்பாட்டினுடைய மையமாக இருக்கின்றன. ஒரு மனிதன் தன்னை பற்றிய கருத்துக்கள் மற்றும் நம்பிக்கைகள் என்பதைத்தான் அவர் சொல்லுகிறார், ஆளுமை கோட்பாட்டினுடைய மையம் என்று அவர் கருதுகிறார். யார் என்று சொன்னால் அவர் யார், கார்ல் ரோஜர்ஸ். ஆகவே செல்ஃப் கான்செப்ட், அதாவது ஒரு மனிதன் தன்னை பற்றிய நம்பிக்கைகள், தன்னை பற்றிய எண்ணங்கள், தன்னை பற்றிய கருத்துக்கள், அதனுடைய அதான் அந்த மனிதனுடைய ஆளுமை கோட்பாட்டினுடைய மையம் என்பதை கார்ல் ரோஜர்ஸ் வலியுறுத்துகிறார். இது ஒரு செல்ஃப் கான்செப்ட். அடுத்து மன ஆரோக்கியம், மன சுகாதாரம் பற்றி முக்கியமான கேள்வியாக நாம் எதை சொல்ல முடியும். பின்வருவற்றில் எது மன ஆரோக்கியத்தை சிறப்பாக விவரிக்கிறது. மனநோய் இல்லாமல் இருப்பது மென்டல் ஹெல்த்.
மன ஆரோக்கியம் என்று சொல்வது வித்தியாசம். மனநோய் இல்லாமல் மனநோய் இல்லாமல் நம்மை பக்குவப்படுத்திக் கொள்வது மென்டல் ஹெல்த். ஒரு தனிநபருடைய சொந்த திறன்களை உணரும் நல்வாழ்வின் நிலை, அதுதான் வந்து மென்டல் ஹைஜீன்கிறது. இது வந்து மென்டல் ஹைஜீனை பற்றி பேசுகிறாங்க, மன ஆரோக்கியம் மற்றும் மன சுகாதாரத்தில். மன ஆரோக்கியம் தான் மென்டல் ஹைஜீன் அப்படிங்கிறது பின்வரவனவற்றில் எந்த கருத்து வந்து அது மென்டல் ஹைஜீன் என்பதை விவரிக்கிறது மன ஆரோக்கியத்தை அப்படின்னா, அதான் மனநோய்க்கும் இல்லாத ஒரு பெரிய நிலையை தான் அது மென்டல் ஹைஜீன். ஒரு தனிநபருடைய சொந்த திறன்களை உணரும் நல்வாழ்வின் நிலை என்பது தான் இதில் முக்கியமான ஒரு கருத்து. கருத்து அது மனநோய் இல்லாமை சாரி மேலே உள்ள அனைத்துமே இருக்கும். ஏனென்றால் எல்லாமே உள்ளுக்குள்ளே இருக்கிறதா, மனநோய் இல்லாமல் மிகச்சிறந்த கருத்தாக சொல்ல வேண்டவன் தன்னுடைய சொந்த திறன்களை உணரும் நல்வாழ்வின் நிலை. அது எதை பற்றி மென்டல் ஹெல்த் என்று சொன்னால் இது மென்டல் ஹைஜீன் என்று சொன்னார்கள் என்று சொன்னால் பி மட்டையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே மேலே உள்ள அனைத்துமே சரியான பதில் என்று சொல்ல முடியும். மனநோய் இல்லாமல் ஒரு தனிநபருடைய சொந்த திறன்களை உணரும் நல்வாழ்வின் நிலை, மன அழுத்தத்தை திறம்பட நிர்வகிக்கும் திறன், ஆகிய அனைத்தையுமே நாம் சொல்ல முடியும். அடுத்து மனநலம் என்பது மனநோய் இல்லாது ஒரு நபர் தனது சொந்த திறன்களை உணரும் நல்வாழ்வு மற்றும் மன அழுத்தத்தை திறம்பட நிர்வகிக்கும் மற்றும் வாழ்க்கையினுடைய சவால்களை சமாளிக்கும் திறன் ஆகியவற்றை உள்ளடக்கியதுதான் மனநலம். மனநல சுகாதாரத்தினுடைய முதன்மை இலக்கு என்ன, மென்டல் ஹைஜீனுடைய முதன்மையான நோக்கம் என்ன, மனநோய்களை குணப்படுத்த, மனநலத்தை மேம்படுத்த, மனநோயை தடுக்க, மனநல கோளாறுகளுக்கு மருந்து வழங்க ஆற்றுப்படுத்த, மனநல நிலைமைகளை கண்டறிய, எது சரியான பதிலாக இருக்கும், மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் மனநோய்களை தடுப்பதற்கு இரண்டுமே பி சொல்லுவோம். மனநலத்தை மேம்படுத்தவும் மனநோயை தடுக்கவும் ரெண்டும், மனநோயும் தடுக்கணும் அதே நேரத்தில் பிறரோடு இணைந்து மகிழ்ச்சியான வாழ்வு எவ்வாறு வாழ்வது என்பதையும் கண்டுகொள்வது, அதைத்தான் மென்டல் ஹைஜீன் என்று சொல்லுகிறோம். மனநல சுகாதாரம் என்பது மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துதல் மற்றும் மனநோய்களை தடுப்பதில் கவனம் செலுத்து, அதாவது மென்டல் ஹைஜீன் என்று சொல்வது மென்டல் ஹெல்த்தையும் மென்டல் ஹெல்த் என்ன டெவலப்மெண்ட் ஆஃப் மென்டல் ஹெல்த் அல்லது மென்டல் ஹெல்த்தையும் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு நல வாழ்வு, அதை சொல்வது தான் இந்த மென்டல் ஹைஜீன். கல்வி, விழிப்புணர்வு மற்றும் உளவியல் நல்வாழ்வை வளர்ப்பதை நோக்கமாக கொண்ட செயல்பாடுகள். அடுத்து நுண்ணறிவுக்கான அணுகுமுறை, இப்போ ஏ முடித்து விட்டோம், அதாவது முதல் பகுதி வந்து ஏ, அதாவது பார்ட் ஏ முடித்து விட்டது. பார்ட் பிஏ நாம் தொடங்குகிறோம். பார்ட் பியில் இருக்கக்கூடிய ரொம்ப அடிப்படையான கருத்துக்கள் என்னென்ன, அடிப்படை கருத்துக்களை தான் சொல்லுகிறோம், இதுவே நமக்கு ரொம்ப முக்கியம்தான். அதற்கு பிற்பாடு நாம் உள்ளே இன்னும் கொஞ்சம் ஆழமாக சொல்லுவோம். அதற்கான காணொலிகள் எல்லாம் நான் உள்ளே என்னுடைய யூடியூப் சேனலில் இருக்குது, அட் ஜேசிஇசி என்ற யூடியூப் சேனலில் இதுக்கு இதற்கான ஆழமான கருத்துக்கள் இருக்கின்றன, கேள்விகளும் இருக்கின்றன. நீங்கள் உங்களுக்கு நேரம் இருக்குமானால் சரியாக பயன்படுத்துவீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக பயன்பெறுவீர்கள். இன்று நான் சொல்வது இந்த மூன்றாவது யூனிட், அந்த யூனிட் த்ரீயில் இருக்கக்கூடிய முக்கியமான கருத்துக்களை மட்டும்தான் இங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என்ன கேள்வி ரொம்ப முக்கியத்துவம் பெறும் என்பதை நான் இங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நுண்ணறிவுக்கான அணுகுமுறைகள் யூனிட்டரி முதல் மல்டிபிள் வரைன்னு, யூனிட்டரி மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ் சொல்கிறோமே, அது யூனிட்டரி இன்டெலிஜென்ஸ் மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ், பல நுண்ணறிவு, அடுத்து நுண்ணறிவு, பல நுண்ணறிவு, உணர்ச்சி நுண்ணறிவு கோட்பாடுகள், ஸ்டான்பர்க் கார்னர் மூலம் இருக்கக்கூடிய அந்த உளவுத்துறை மதிப்பீடல்ல கார்னர் மூலம் பெறக்கூடிய அந்த நுண்ணறிவு, இதெல்லாம் வந்து நான் படிக்கிறேன். சிக்கல் தீர்க்கும் கருத்துக்கள், விமர்சன சிந்தனை, மெட்டாகாக்னிஷன் மற்றும் படைப்பாற்றல். யூனிட்டரி முதல் மல்டிபிள் வரை நுண்ணறிவுக்கான அணுகுமுறை. இந்த யூனிட்டரி நுண்ணறிவுனா என்ன அப்படின்னு சொன்னால், நுண்ணறிவு வந்து ஒரு பொதுவான திறனாக சொல்லப்படுகிறது. யூனிட்டரி நுண்ணறிவு அதான் ஒரே இது, ஒரே அறிவு நுண்ணறிவு, யூனிட்டரி வேற எதுவும் சேராது, ஒரே நுண்ணறிவு தான் மனுஷனுக்கு இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு கருத்து. இந்த நுண்ணறிவு ஒரு பொதுவான திறனாக பார்க்கப்படுகிறது. இதனுடைய இதை முன்மொழிபவர் யார் என்று சொன்னால் சார்லஸ் ஸ்பியர்மேன். முக்கிய நுண்ணறிவு ஸ்பியர்மேன் அனைத்து அறிவாற்றல் திறன்களும் அடிப்படையான ஒரு பொதுவான நுண்ணறிவு காரணியான ஜி காரணியை முன்மொழிந்தார். ரொம்ப முக்கியமான இந்த ஜி ஃபேக்டர்னு சொல்லக்கூடிய ஜி காரணி அறிவில், அவர் ஒரே ஒரு ஒரு நுண்ணறிவு தான் அந்த ஜி ஃபேக்டரை மட்டும்தான் யார் சொல்கிறது, இந்த சார்ல்ஸ் ஸ்பியர்மேன். சார்ல்ஸ் ஸ்பியர்மேன் தான் இதை ஒரு யூனிட்டரி இன்டெலிஜென்ஸ், அதாவது எல்லா அறிவாற்றல் திறன்களுக்கும் ஒரு பொதுவான நுண்ணறிவு அது ஜி ஃபேக்டர் என்று சொல்லுகிறார். இந்த கல்வி தாக்கங்கள் என்று சொல்லும் பொழுது பாரம்பரிய ஐக்கிய சோதனைகளை இதை வைத்து தான் இருக்கு, அதாவது
பலவகைப்பட்ட நுண்ணறிவினால் ஐக்யூ டெஸ்டெல்லாம் வரல. இந்த பாரம்பரிய ஐக்யூ டெஸ்ட் என்பதெல்லாம் இவர் இந்த ஸ்பியர்மேன் சொல்லக்கூடிய ஜி ஃபேக்டர் காரணியை பற்றி, ஜி காரணியை மட்டும் எடுத்துக்கொண்டுதான் இந்த பாரம்பரிய ஐக்யூ டெஸ்ட் எல்லாம் நடத்தப்படுகின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ளும். அதே போல பாடத்திட்டம் கல்வி திறன்களை மையமாக கொண்டது என்பதெல்லாம் இதை ஒட்டி தான். அடுத்து பல நுண்ணறிவு இருக்கிறது. இதைத்தான் இன்றைய காலகட்டத்தில் இன்றைய கல்வியிலே நாம் புகுத்த நினைக்கின்றோம். ஏன்னா நுண்ணறிவு என்பது பொதுவானதாக இருக்க முடியாது, பல நுண்ணறிவுகளை ஒவ்வொரு மனிதனும் பெற்றிருப்பான் என்ற கருத்து தான் இன்று பரவலாக இருக்கக்கூடிய ஒரு ஒன்று. என்ன பல நுண்ணறிவு என்று சொன்னால், நுண்ணறிவு என்பது பன்முகத்தன்மை கொண்டது மற்றும் பலவிதமான அறிவாற்றல் தன்மைகளை உள்ளடக்கியது என்று. இதை சொல்லுபவர் யார் என்று சொன்னால், ஹோவர்ட் கார்ட்னர். ஹோவர்ட் கார்ட்னர் என்பவர் தான் இதை முன்மொழிபவர். இந்த பல நுண்ணறிவு கொள்கையை, மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த கருத்துருவை முன்மொழிவர் ஹோவர்ட் கார்ட்னர். இவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், கார்ட்னர் என்பவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், எட்டு தனித்துவமான நுண்ணறிவுகளை அடையாளம் காட்டுகின்றார். எட்டு தனித்துவமான நுண்ணறிவுகளை இவர் சொல்லுகிறார். மொழியியல், லாங்குவேஜ் இன்டெலிஜென்ஸ், தருக்க லாஜிக்கல் இன்டெலிஜென்ஸ், மியூசிக்கல் இசை மியூசிக்கல் இன்டெலிஜென்ஸ், உடல் இயக்கவில்லை இந்த சைக்கோமோட்டார்னா ஃபிசிக்கல் இன்டெலிஜென்ஸ், இடம் சார்ந்த ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ், அண்ட் ஏன்னா இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவலைஸ்டு இன்டெலிஜென்ஸ், அது இண்டிவிஜுவல் இன்டெலிஜென்ஸ், தென் இயற்கை நேச்சுரலிஸ்டிக் இன்டெலிஜென்ஸ் என்று எட்டு வகையான நுண்ணறிவுகளை அடையாளம் காண்கிறார் ஹோவர்ட் கார்ட்னர் என்று சொல்லக்கூடிய இந்த உலகில் அறிவு. இதனுடைய கல்வி தாக்கங்களாக என்ன சொல்கிறோம் என்றால், வேறுபட்ட அறிவுறுத்தல் தேவை. அதாவது கற்பித்தலிலே வேறுபட்ட முறைகளிலே மாணவர்களுக்கு கற்பிக்க வேண்டும். வகுப்பில் இருக்கக்கூடிய 40 மாணவர்களும் ஒவ்வொரு ஆளுமை பெற்றவர்கள், ஒரு பல்வேறு வகையான இந்த அறிவு திறன்களை, நுண்ணறிவு திறன்களை பெற்றவர்கள் என்பதால் அவர்களை கற்றுக் கொடுப்பது பல முறைகளிலே இருக்க வேண்டும். வேறுபட்ட அறிவுறுத்தல், டிஃப்ரென்ஷியேட்டட் டீச்சிங் என்று சொல்லுகிறார். அது மாணவர்களுடைய பல்வேறு திறமைகளை கண்டறிந்து வளர்ப்பதே தான் இதனுடைய கல்வி தாக்கமாக இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு திறமை, ஒவ்வொரு மாணவனுக்கு இருக்கக்கூடிய அந்த தனித்தன்மையை கண்டுபிடித்து, தனித்திறமையை கண்டறித்து அதை வளர்ப்பது தான் ஒரு ஆசிரியருடைய போக்கு என்று இந்த நுண்ணறிவு, பல நுண்ணறிவு இந்த கருத்து சொல்லும். பல நுண்ணறிவு கருத்து நமக்கு கல்வி தாக்கமாக சொல்லுது. அதே போல் சமூக நுண்ணறிவு, பல நுண்ணறிவு, உணர்ச்சி நுண்ணறிவு பற்றிய கருத்துக்களை நாம் பார்க்கணும். அதாவது சோசியல் இன்டெலிஜென்ஸ், சமூக நுண்ணறிவு, சமூக தொடர்புகளை புரிந்து கொண்டு நிர்வகிக்கக்கூடிய திறன். ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய சமூகத்தில் பல்வேறு விதிகள் இருக்கின்றன, பல்வேறு பழக்க வழக்கங்கள் இருக்கின்றன, அதையெல்லாம் புரிந்து கொண்டு அந்த இடத்திலும் பிறரோடு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு திறன். அதுவே சமூக தொடர்புகளை புரிந்து கொண்டு நிர்வகிக்கும் திறனைத்தான் இந்த சமூக நுண்ணறிவு சொல்லுகிறது. இதை முன்மொழிவர்கள் யார் என்று சொன்னால், எட்வர்ட் தாண்டைன், டேனியல் கோல்மேன். எட்வர்ட் தாண்டைன், டேனியல் கோல்மேன் என்று இரண்டு பேர் சொல்கிறேன். இது முக்கிய நுண்ணறிவு என்று பார்க்கின்ற பொழுது பச்சாத்தாபம், சமூக திறன்கள் மற்றும் உறவுகளை நிர்வகித்தல் உள்ளிட்ட சமூக விழிப்புணர்வு மற்றும் சமூக வசதிகளை உள்ளடக்கியது. இந்த முக்கிய சோசியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய அந்த நுண்ணறிவு எது என்று சொன்னால், பச்சாத்தாபம் என்றால் பிறரை பற்றிய ஒரு பார்வை, மற்றவர்களது உணர்வை தான் தாங்கிக் கொண்டு பிறரை உற்று நோக்குகின்றது தான் அந்த இரக்கம். ஒருவேளை இரக்கம் என்று சொல்லலாம், மிகப்பெரிய இரக்கம். சமூக திறன்கள் மற்றும் உறவுகளை நிர்வகித்த உள்ளிட்ட சமூக விழிப்புணர்வு மற்றும் சமூக வசதிகளை உள்ளடக்கிய, அதாவது ஃபெசிலிட்டிஸ் இன் த சொசைட்டி, அதையெல்லாம் எடுத்துக்கொண்டு வாழ்வது, இதுதான் வந்து சோசியல் இன்டெலிஜென்ஸ். இதனுடைய கல்வி தாக்கங்கள் என்று பார்க்கின்ற பொழுது முக்கியமாக இந்த குரூப் ஒர்க்கெல்லாம் இதில் தான் வருது. சிறந்து ஒரு குரூப்பில் வந்து எல்லாம் இணைந்து செய்யக்கூடியதெல்லாம் இந்த சோசியல் இன்டெலிஜென்ஸ் தான். குழுப்பணி, தகவல் தொடர்பு திறன் மற்றும் மொழியியல், மொழியில் மோதல் தீர்வு, இன்னும் கான்ஃப்ளிக்ட் ரெசல்யூஷன் சொல்லுகிறோமே, அதெல்லாம் வந்து இந்த சோசியல் இன்டெலிஜென்ஸ் அடிப்படையில் தான் வருகிறது. அடுத்து பல நுண்ணறிவு அப்படிங்கிற கருத்தை பார்க்கின்ற பொழுது, பல நுண்ணறிவுகள் நாம் ஏற்கனவே விவரித்திருக்கிறோம். கல்வி தாக்கம் வெவ்வேறு அறிவுத்திறனை பூர்த்தி செய்ய பல்வேறு கற்பித்தல் முறைகளை நாம் பயன்படுத்தலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒன்று இந்த நுண்ணறிவிலே, இமோஷனல் இன்டெலிஜென்ஸ், உணர்ச்சி நுண்ணறிவு. அதாவது உணர்ச்சிகளை உணர்ந்து கட்டுப்படுத்தும் மற்றும் மதிப்பிடும் திறன் தான் இந்த இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய உணர்ச்சி நுண்ணறிவு, ஈஏ என்று அதை நாம் சுருக்கி சொல்லுகிறோம். இதனுடைய முக்கியமான ஆதரவாளர் அல்லது இதை முன்மொழிபவர் யார் என்று சொன்னால், டேனியல் கோல்மேன்.
இந்த உணர்ச்சி நுண்ணறிவை, அதாவது எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய இந்த நுண்ணறிவை சொல்பவர் டேனியல் கோல்மேன். உணர்ச்சி நுண்ணறிவு என்றால் உணர்ச்சிகளை உணர்ந்து கட்டுப்படுத்தும், உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் மற்றும் உணர்ச்சிகளை மதிப்பிடக்கூடிய திறன் தான் இந்த உணர்ச்சி நுண்ணறிவு. ஈஏ என்பது சுய விழிப்புணர்வு. இதில் ஒரு சில ஐந்து விஷயங்கள் இருக்கின்றன. ஈஏ என்பது இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் என்பது சுய விழிப்புணர்வு, சுய கட்டுப்பாடு, உந்துதல், மோட்டிவேஷன், உந்துதல், பச்சாத்தாபம் மற்றும் சமூக திறன்களை உள்ளடக்கியது. ஐந்து விஷயங்கள் இருக்கு: சுய விழிப்புணர்வு, சுய கட்டுப்பாடு, உந்துதல், பச்சாத்தாபம் மற்றும் சமூக, அதாவது எம்பத்தி என்று ஆங்கிலத்தில் அது எம்பத்தி என்று சொல்வார்கள், மற்றும் சமூக திறன்களை உள்ளடக்கியது, சோஷியல் ஸ்கில்ஸ். இதெல்லாம் சேர்ந்தது தான் இந்த ஈஏ என்று சொல்லக்கூடிய எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். என்னுடைய கல்வி தாக்கங்களாக எதை சொல்லலாம் என்றால், உணர்ச்சி கல்வியறிவை வளர்ப்பதற்கான திட்டங்கள் பள்ளியில் இருக்க வேண்டும், வகுப்பறையில் இருக்க வேண்டும். எஸ்இஎல் சமூக மற்றும் உணர்ச்சி கற்றல் பாடத்திட்டத்திலே இருக்கிறது. சமூக மற்றும் உணர்ச்சி கற்றல் என்பதெல்லாம் இந்த மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் போன்ற பாடங்களிலே அதை சொல்ல வேண்டிய ஒரு நிலை நிச்சயமாக சொல்வார்கள். பொதுவாக இந்த மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் அறநெறி கல்வி என்று ஒன்று இருக்கிறது. அறநெறி கல்வியில் ஒரு முக்கியமான ஒரு நோக்கமே இந்த சமூக மற்றும் உணர்ச்சி கற்றலாகத்தான் இருக்க முடியும். இது இருந்தால்தான் எல்லாரோடும் இணைந்து சுமூகமாக வாழ முடியும் என்ற ஒரு கருத்தை உள்ளடக்கிறது எஸ்இஎல் சமூக மற்றும் உணர்ச்சி கற்றல். ஸ்டெர்ன்பர்க் மற்றும் கார்ட்னர் எழுதிய நுண்ணறிவு கோட்பாடுகள் இருக்கின்றன. இந்த ஸ்டெர்ன்பர்க் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கோண கோட்பாடு நுண்ணறிவை அவர் முன்மொழிகிறார். முக்கோண கோட்பாடு நுண்ணறிவு, அதில் என்ன இருக்குதுன்னா, முக்கோண கோட்பாடு நுண்ணறிவில் இருக்கக்கூடிய பகுதிகள் என்ன என்று சொன்னால், பகுப்பாய்வு, படைப்பு மற்றும் நடைமுறை நுண்ணறிவு. அதே மூன்று ரொம்ப இந்த ஸ்டெர்ன்பர்க்குடைய முக்கோண கோட்பாட்டில் இருக்கக்கூடிய விஷயம் பகுப்பாய்வு, படைப்பு மற்றும் நடைமுறை நுண்ணறிவு, ப்ராக்டிக்கல் இன்டெலிஜென்ஸ், அனலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ், கிரியேட்டிவ் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று கூறுகள். இதனுடைய முக்கிய நுண்ணறிவாக நாம் சொல்வது, நுண்ணறிவு என்பது பகுப்பாய்வு, சிக்கல் தீர்த்தல், படைப்பு, புதுமை மற்றும் நடைமுறை, தழுவல், அடாப்டபிலிட்டி, ஒரு நிலையை ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் சூழ்நிலையை பார்த்து அதை அடாப்ட் செய்து கொள்வது, அதை தழுவி கொள்வது என்பது. இந்த திறன்களுடைய கலவை தான் நுண்ணறிவு என்று இவர் சொல்வார். ஸ்டெர்ன்பர்க் மற்றும் கார்ட்னர் அவருடைய நுண்ணறிவு கோட்பாடு இதைத்தான், முக்கோண கோட்பாட்டு நுண்ணறிவு என்று இதை சொல்வார். ஸோ பகுப்பாய்வு, படைப்பு மற்றும் நடைமுறை நுண்ணறிவை கொண்டிருக்கிறது. கற்றோருடன் படைப்பாற்றல் மற்றும் நடைமுறை திறன்களை வளர்ப்பதை இது சொல்லுவது. அதாவது கல்வி தாக்கமாக சொல், கற்றலோடு படைப்பாற்றல் மற்றும் நடைமுறை திறன்களை மாணவர்களிடத்தில் வளர்ப்பது என்பதுதான் இதனுடைய கல்வி தாக்கம். அடுத்து கார்டனுடைய பல நுண்ணறிவு கோட்பாடு மேலே சொன்னது போல் அதே மூன்று முக்கோண கோட்பாடு, அந்த முக்கோண கோட்பாடு அதில் என்ன இருக்கிறது என்று சொன்னால், முக்கோண கோட்பாடு நுண்ணறிவு மூன்று விஷயம், பகுப்பாய்வு, படைப்பு மற்றும் நடைமுறை நுண்ணறிவு. இதைத்தான் நாம் இங்கேயே சொல்லுகிறோம். காட்டர் ரெண்டு பேருமே அந்த கருத்தை முன்மொழிகிறார்கள். பாரம்பரிய கல்வி திறன்களை விட நுண்ணறிவு என்பது பரந்தது. பாரம்பரிய கல்வித்திறன் என்று சொன்னால் வெறுமனே நாம் கருத்துக்களை மாணவர்களை சொல்லி அதை தெரிந்து அதை அறிய வைக்கிறோம். கருத்து அளவிலே அவர்கள் பெரியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அதை விட அந்த கல்வித்திறன்களை விட நுண்ணறிவு பரந்தது என்று இந்த கொள்கையை சொல்லுகிறது. பல்வேறு அறிவாற்றல் திறன்களை இது உள்ளடக்கியது. அதில் கல்வி தாக்கங்களாக என்ன சொல்லலாம் என்று சொன்னால், கல்வி மதிப்பீடுகள் மற்றும் கற்பித்தல் உத்திகளுடைய நோக்கத்தை விரிவுபடுத்த வேண்டும். வெறுமனே அந்த அவர்களுடைய அந்த கருத்து புலமையை மட்டுமே பார்க்கக்கூடாது மதிப்பீட்டிலே. அதுதான் அதனுடைய கல்வி தாக்கமாக சொல்லும். நுண்ணறிவு மதிப்பீடு என்று இருக்கிறது. எவ்வாறு நுண்ணறிவை மதிப்பீடு செய்வது, ஐக்கு டெஸ்ட் என்றெல்லாம் சொல்கிறோம், அது போன்ற சோதனை. பாரம்பரிய முறைகள், வாய்மொழி மற்றும் கணித திறன்களை அளவிடும் ஐக்கு டெஸ்ட், ஐக்கு சோதனைகள். இப்பொழுது நவீன அணுகுமுறையில் இருக்கிற பல்வேறு நுண்ணறிவு மற்றும் நிஜ உலக பிரச்சனை தீர்வு உள்ளடக்கிய மதிப்பீடுகள் தான் இந்த நவீன அணுகுமுறையாக இருக்கிறது நுண்ணறிவு மதிப்பீடு செய்வது. கல்வி தாக்கங்கள் என்று சொல்லும்போது முழுமையான மாணவர் மதிப்பீடுகள், தனிப்பட்ட கல்வி திட்டங்கள், முழுமையான மாணவர் மதிப்பீடுகள், தனிப்பட்ட கல்வி திட்டங்கள் எல்லாம் அவசியம் கல்வி தாக்கமாக சொல்லும்போது. அது முழுமையான மாணவர் மதிப்பீடு என்று சொன்னால், ஒரு மாணவர் ஒன்றிலே குறைவாக இருப்பார், இன்னொரு வகையான அறிவு நுண்ணறிவிலே அவர் அதிகமாக செயலாற்றுபவராக அதை பெற்றவராக இருப்பார் என்றால், அதையெல்லாம் மதிப்பீடு செய்வதற்குரிய ஒரு சோதனை இருக்க வேண்டும் என்பதுதான் கல்வி தாக்கம். ஏதாவது ஒன்றை மட்டுமே சோதனை செய்து அவருடைய ஆளுமையோ அவருடைய தனிப்பட்ட திறமையோ நாம் கணிக்க முடியாது என்பது இதனுடைய கல்வி தாக்கம்.
ஆகவே முழுமையான மாணவர் மதிப்பீடுகள், தனிப்பட்ட கல்வி திட்டங்கள் தேவை என்பதை இந்த நுண்ணறிவு மதிப்பீடு நமக்கு சொல்லுகிறது. அடுத்து சிக்கலை தீர்ப்பது, விமர்சன சிந்தனை, மெட்டா அறிதல் மற்றும் படைப்பாளர் பற்றிய கருத்துக்கள் என்ன என்று பார்ப்போம். சிக்கலை தீர்ப்பது, பிரச்சனை தீர்வு என்றால் என்ன? கடினமான அல்லது சிக்கலான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் செயல்முறை தான் இந்த ப்ராப்ளம் சால்விங் எபிலிட்டி என்று சொல்வது. சிக்கலை தீர்க்கின்ற ஒரு திறன், கடினமான அல்லது சிக்கலான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் செயல்முறை. இதனுடைய கல்வி தாக்கம் என்ன என்று சொன்னால், சிக்கலை தீர்க்கும் உத்திகளை கற்பித்தல், விசாரணை அடிப்படையிலான அதாவது பகுப்பாய்வு செய்வதன் அடிப்படையிலான கற்றலை இது ஊக்குவிக்கிறது. அடுத்து விமர்சன சிந்தனை என்று, கிரிட்டிக்கல் திங்கிங் என்று ஒரு விஷயம், ஒரு தீர்ப்பை உருவாக்க உண்மைகளை பகுப்பாய்வு செய்வது, ஒரு குறிப்பிட்ட உண்மையை உணர்ந்து கொள்ள செய்திகளை பகுப்பாய்வு செய்தல் என்று பார்க்கலாம். ஒரு தீர்ப்பை உருவாக்க உண்மைகளை பகுப்பாய்வு செய்தால் விமர்சன சிந்தனை, கிரிட்டிக்கல் அனாலிசிஸ், கிரிட்டிக்கல் திங்கிங் என்பதெல்லாம் இதுதான். பகுப்பாய்வு திறன்களை வளர்த்தல், வகுப்பறையில் கேள்வி மற்றும் பகுத்தறிவை ஊக்குவித்தல், முக்கியமான ஒரு பகுதியாக இருப்பது கல்வி தாக்கமாக இருப்பது இந்த கிரிட்டிக்கல் திங்கிங்கு, கேள்வி கேட்கக்கூடிய அந்த நடைமுறையை வகுப்பறையில் மாணவர்களிடத்தில் ஏற்படுத்துவது. அடுத்து மெட்டா அறிதல், மெட்டா காக்னிஷன் என்று சொல்வாங்க. மெட்டா அறிதல் என்று சொன்னால் ஒருவருடைய சொந்த சிந்தனை செயல்முறைகளை பற்றிய விழிப்புணர்வு மற்றும் புரிதல், தன்னுடைய சிந்தனையே மீண்டும் சிந்தனை செய்வது, தான் எப்படி இருக்கிறோம், என்ன செய்கிறோம், எப்படி செயலாற்றுகிறோம், எப்படி கருத்துக்களை கொண்டிருக்கிறோம், எப்படி சிந்திக்கின்றோம் என்பதை பற்றிய ஒரு சிந்தனை தான் மெட்டா காக்னிஷன் என்று சொல்லக்கூடிய மெட்டா அறிதல். இதனுடைய கல்வி தாக்கமாக எதை சொல்லுவோம் என்று சொன்னால், மாணவர்களுக்கு அவர்களுடைய கற்றல் உத்திகளை திட்டமிடவும் கண்காணிக்கவும் மற்றும் மதிப்பீடு செய்யவும் கற்பித்தல், மாணவர்களுக்கு கற்பித்தல். அடுத்து படைப்பாற்றல், கிரியேட்டிவிட்டி என்றால் என்ன? படைப்பாற்றல், கிரியேட்டிவிட்டி, எதையாவது உருவாக்க கற்பனை அல்லது அசல் யோசனைகளை சிந்தனைகளை பயன்படுத்த, அதுதான் படைப்பாற்றல். ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று ஒரு மாணவன் நினைக்கிறான் என்று சொன்னால், அவன் கற்பனை வளத்தை அவன் பயன்படுத்துகிறான் அல்லது தன்னுடைய சொந்த எண்ணத்தை பயன்படுத்துகிறான், அதுதான் வந்து படைப்பாற்றல் என்று சொல்வது. கல்வி தாக்கங்களாக சொல்வது ஆக்கப்பூர்வமான சிந்தனை மற்றும் புதுமைகளை ஊக்குவிப்பது. ஆகவே தான் கவிதைகளை சொல்லுகிறார்கள், கட்டுரை வரை சொல்லுகிறார்கள், சிந்தனை ஓட்டத்தை வளப்படுத்துகின்றார்கள் வகுப்பறைகளை. படைப்பு வெளிப்பாட்டிற்கான வாய்ப்புகளை வழங்குவது தான் இந்த கல்வி தாக்கம். வகுப்பறையிலோ பள்ளியிலோ படைப்பு வெளிப்பாட்டிற்கான வாய்ப்புகளை வழங்குவது, ஒரு அது ஒரு நடனமாக இருக்கலாம் அல்லது நாடகமாக இருக்கலாம் அல்லது ஒரு கவிதையாக இருக்கலாம், கட்டுரையாக இருக்கலாம். அவன் தன்னுடைய சொந்த கருத்துக்களை சொல்லி ஒன்றை சிறப்பாக படைப்பது, சிறப்பாக படைத்து வெளிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை வழங்குகின்றது தான் வழங்குவது என்பது தான் இந்த கல்வி தாக்கம், கிரியேட்டிவிட்டி என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு கருத்துருவினுடைய ஒரு கல்வி தாக்கம். கல்வி தாக்கங்களுடைய சுருக்கம் என்று நாம் பார்த்தோம்னா என்ன என்று சொல்லலாம் என்றால், பல விதமான கற்பித்தல் உத்திகளை பற்றி சொல்லுவது, பல்வேறு நுண்ணறிவு மற்றும் கற்றல் பாணிகளை வழங்குதல், முழுமையான மதிப்பீடு, பாரம்பரிய கல்வி மற்றும் பாரம்பரிய மற்றும் நடைமுறை ரெண்டுமே அடங்கும். முழுமையான மதிப்பீடுல ரெண்டுமே அடங்கும். நான் அதை யாருக்கு எப்படி செய்கிறோம் என்று, முழுமையான மதிப்பீடு எப்படி இருந்தாலும் பாரம்பரிய கல்வியாக இருந்தாலும் பாரம்பரிய மற்ற பாரம்பரிய மற்ற அதாவது மாடர்ன் செயல்பாடுகள், மாடர்ன் ஆக்டிவிட்டிஸ் என்று சொன்னாலும் முழுமையான மதிப்பீட்டுக்கு வழி இருக்க வேண்டும் என்பது கல்வி தாக்கம். அதேபோல் சமூக மற்றும் உணர்ச்சி கற்றல், எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் மற்றும் சமூக திறன்களை பாடத்திட்டத்தில் ஒருங்கிணைத்தல், எவ்வாறு உணர்வுகளை சமாளிப்பது, உணர்வுகளை சமநிலை எவ்வாறு வைப்பது, இதையெல்லாம் பாடத்திட்டத்தில் ஒருங்கிணைப்பது ஒரு கல்வி தாக்கம். அடுத்து விமர்சன திறன்களை வளர்ப்பது, சிக்கலை தீர்ப்பது, விமர்சன சிந்தனை, தனது சிந்தனை பற்றிய தன்னை பற்றிய அறியக்கூடிய அந்த ஒரு சிந்தனை, மெட்டா காக்னிஷன் என்று சொல்லக்கூடியது. அடுத்து படைப்பாற்றல் ஆகியவற்றை வலியுறுத்துவது. அடுத்து தனிப்படுத்தப்பட்ட அறிவுறுத்தல், ஒவ்வொரு மாணவர்களையும் வித்தியாசங்கள் இருக்கின்றன, ஆகவே தனிப்படுத்தப்பட்ட அறிவுறுத்தல் தேவை, தனித்துவமான திறமைகள் மற்றும் திறன்களை அங்கீகரித்து வளர்ப்பது. இப்பொழுது சில கேள்விகளை பார்ப்போம். இந்த இரண்டாவது யூனிட்டில் இருக்கக்கூடிய அடிப்படையான கருத்துக்களை எல்லாம் சொல்லிவிட்டோம். என்ன மிக மிக முக்கியமான கேள்வியை இந்த ஒவ்வொரு கருத்து சப்ஹெட்டிங்களையும் நாம் பார்க்க முடியும் என்பதை மட்டும்தான் நான் இங்கே சொல்லி, எத்தனையோ கேள்விகள் இருக்கின்றன, நான் மிக மிக சிறப்பான கேள்வி எதுவாக இருக்கும் என்பதை மட்டும் நான் இங்கே சொல்லுகிறேன். நுண்ணறிவு என்பது ஒற்றை பொதுவான திறன் என்று எந்த நுண்ணறிவு கோட்பாடு கூறுகிறது? ஒற்றை கோட்பாடு பொதுவான திறன், நம்ம ஏற்கனவே பார்த்தோம் ஸ்பியர்மேன், அந்த ஜி ஃபேக்டர் மட்டும்தான் அந்த ஒற்றை காரணி என்று சொல்லுவார் யார் என்றால் ஸ்பியர்மேன். ஆகவே அதே தான் சரியான பதில், ஸ்பியர்மேனுடைய ஜி ஃபேக்டர், ஸ்பியர்மேனுடைய ஜி ஃபேக்டர்.
சார்லஸ் பியர்மேன் ஜி என அழைக்கப்படும் ஒரு பொது நுண்ணறிவுக்காரருடைய யோசனையை முன்மொழித்தார். இது அனைத்து அறிவார்ந்த நடத்தைக்கு அடிப்படையாக இருப்பதாக அவர் நம்பினார். அறிவாற்றல் திறன்களில் தனிப்பட்ட வேறுபாடுகளை ஒரு காரணி விளக்க முடியும் என்று பரிந்துரைக்கும் ஒரு நுண்ணறிவுக்கான ஒற்றை அணுகுமுறை தான் இது. அடுத்து சமூக நுண்ணறிவு, பல நுண்ணறிவு, உணர்ச்சி நுண்ணறிவு பற்றி பல கேள்விகள் கேட்கலாம். என்ன ஒரு முக்கியமான ஒரு கேள்வியை கேட்கலாம் என்று சொன்னால், பின்வருவனவற்றில் எது ஹோவர்ட் கார்னருடைய பல நுண்ணறிவுகள் ஒன்று அல்ல? அதாவது இதில் சொல்லப்பட்டிருக்கிற நாலில் மூணு வந்து சரியானதாக இருக்கும், அவர் சொன்னதாக இருக்கும், ஏதோ ஒன்று மட்டும் அவர் சொல்லலை, அது எது என்று கேட்கிறார். பின்வருவனவற்றில் எது ஹோவர்ட் கார்னருடைய பல நுண்ணறிவுகள் ஒன்று அல்ல? மொழியியல் நுண்ணறிவு, தர்க்க கணித நுண்ணறிவு, சமூக நுண்ணறிவு, இசை நுண்ணறிவு. நம்ம அந்த எட்டு அவர் சொல்கிறாரு, அந்த எட்டில் வந்து எது இல்லை அப்படின்னு சொன்னால், சமூக நுண்ணறிவு, சோஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி அவர் சொல்கிறார். நேச்சுரலிஸ்டிக் இன்டெலிஜென்ஸை பற்றி சொல்கிறாரு, ஆனால் சமூக நுண்ணறிவை பற்றி அந்த எட்டில் இல்லை. அதை தான் நான் கேட்கிறேன். ஆகவே சமூக நுண்ணறிவு தேவைதான் என்றாலும் இந்த ஹோவர்ட் கார்னர் அதை சொல்லவில்லை, அதைத்தான் பதிலாக சொல்லவில்லை. ஆகவே ஹோவர்ட் கார்னருடைய பன்முக நுண்ணறிவு கோட்பாடு மொழியியல், தர்க்கவியல், கடிதம், இடம் சார்ந்த உடல் இயக்கவியல், இசை, தனிப்பட்ட மற்றும் இயற்கையான நுண்ணறிவுகளை உள்ளடக்கியது. சமூக நுண்ணறிவு தொடர்புடையதாக இருந்தாலும் கார்னருடைய குறிப்பிட்ட நுண்ணறிவுகளிலே அது ஒன்று அல்ல. அடுத்து ஸ்டெர்ன்பர்க் கார்னர் எழுதிய நுண்ணறிவு கோட்பாடுகளை பற்றி என்ன கேள்வி கேட்கலாம். ஸ்டெர்ன்பர்க்கினுடைய முக்கோண கோட்பாட்டின்படி எது உளவுத்துறையுடைய கூறு அல்ல என்று பார்க்கின்ற பொழுது, பகுப்பாய்வு நுண்ணறிவு, அதாவது டிடக்டிவ் இன்டெக்டிவ் சொல்கிறோமே அதை சொல்லுகிறார், அதை டிடக்டிவ் அனாலிசிஸ்ன்றதை கூறு அல்ல. பகுப்பாய்வு நுண்ணறிவு, கிரியேட்டிவ் நுண்ணறிவு, நடைமுறை நுண்ணறிவு, உணர்ச்சி நுண்ணறிவு. இதில் மற்ற மூணு வந்து ஸ்டான்பர்டு புக்கில் மூணு விஷயம், பகுப்பாய்வு, கிரியேட்டிவ், நடைமுறை என்பது இருக்குது. எது இல்லை என்று சொன்னால் உணர்ச்சி நுண்ணறிவு அந்த மூணில் இல்லை. ஆகவே ஸ்டான்பர்டுடைய முக்கோண கோட்பாடு பகுப்பாய்வு, படைப்பு மற்றும் நடைமுறை நுண்ணறிவை உள்ளடக்கியது. உணர்ச்சிகளை உணர்தல், கட்டுப்படுத்தல் மற்றும் மதிப்பீடு செய்யும் திறன் ஆகியவற்றை உள்ளடக்கிய உணர்ச்சி நுண்ணறிவு ஸ்டெர்ன்பர்க்கின் கோட்பாட்டின் ஒரு பகுதியாக இல்லை. அதே உணர்ச்சிகளை உணர்தல் என்பது கட்டுப்படுத்தல் என்பதெல்லாம் அங்கே இல்லை. எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் என்பது இவர் சொல்லலை, ஸ்டெர்ன்பர்க் சொல்லவில்லை. அடுத்து நுண்ணறிவு மதிப்பீடு, அதை பற்றி என்ன கேள்வி கேட்கலாம். புத்திசாலித்தனத்தை மதிப்பிடுவதற்கு எந்த வகையான சோதனை பொதுவாக பயன்படுத்தப்படுகிறது? ஆளுமை சோதனை, சாதனை தேர்வு, நுண்ணறிவு அளவு சோதனை, திறன் தேர்வு. நுண்ணறிவு அளவு சோதனை, ஐக்யூ டெஸ்ட், புத்திசாலி மாதிரி எந்த வேணும் பொதுவாக பயன்படுது. இது வந்து ஓல்டு தான், இப்போ வந்து மாடர்ன் எவால்வேஷன் ஆஃப் இன்டெலிஜென்ஸ், அது மாடர்ன் யூனோ ஜட்மெண்ட் ஆஃப் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது இன்றைக்கி வேறு. ஆனால் அந்த காலகட்டத்தில் அது இன்னும் கூட இருக்கிறது, இன்னும் கூட தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய அந்த அறிவுத்தை புத்திசாலித்தனத்தை அளப்பதற்கு இன்னும் பயன்படுத்துகிறார். அவன் புதிய புதிய சோதனைகள் வந்திருக்கின்றன என்பது உண்மைதான். ஆகவே நுண்ணறிவு அளவு சோதனையை தான் நாம் அடிக்கடி பயன்படுத்துகிறோம், பொதுவாக பயன்படுத்துகிறோம். ஸ்டான்ஃபோர்ட் பினட் மற்றும் வெச்லர் அடல்ட் இன்டெலிஜென்ட் டெஸ்ட், இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது. ஸ்டான்ஃபோர்ட் பினட் என்பது கண்டுபிடித்த சோதனை, இன்றளவும் அது முக்கியமான ஒரு நுண்ணறிவு சோதனையாக சொல்லப்படுகிறது. இதன் வழியாக ஐக்யூ டெஸ்ட் நடத்தப்படுகிறது. ஸோ ஸ்டான்ஃபோர்ட் பினட் மற்றும் வெச்லர் அடல்ட் இன்டெலிஜென்ட் டெஸ்ட் எஸ்கே, வெச்லர் அடல்ட் இன்டெலிஜென்ஸ் ஸ்கேல் போன்ற நுண்ணறிவு சோதனைகள் குறிப்பாக ஒரு நபருடைய ஐக்யூவை அளவிட வடிவமைக்கப்படுகிறது. நுண்ணறிவுடைய தரப்படுத்தப்பட்ட ஒரு அளவில் ஸ்டாண்டர்டைஸ்டு மெஷர் என்று சொல்லுவாங்க. ஸ்டாண்டர்டைஸ்னால் தர பல ஆய்வுக்கு உட்பட்டு சரி என்று கண்டறிந்து அது ஏற்புடையது, நம்பத்தகுந்தது என்று கண்டறிந்தது தான் அந்த தரப்படுத்தப்பட்ட சோதனை. ஆகவே இந்த ஸ்டான்ஃபோர்ட் பினட் இவருடைய சோதனை என்பது தரப்படுத்தப்பட்ட ஒரு அளவீடு, ஸ்டாண்டர்டைஸ்டு டெஸ்ட், அது ஸ்டாண்டர்டைஸ்டு மெஷர். அடுத்து சிக்கலை தீர்ப்பது, விமர்சன சிந்தனை, மெட்டா அறிதல் மற்றும் படைப்பாற்றல் பற்றிய கருத்துக்களை ஒட்டி என்ன கேள்வி கேட்போம். ஒருவருடைய சொந்த சிந்தனை செயல்முறைகளை பற்றி சிந்திக்கும் திறனை குறிக்கும் சொல் எது? சொந்த சிந்தனை செயல்முறையை பற்றி சிந்திக்கும், அதாவது தன்னுடைய சிந்தனை பற்றியே சிந்திக்கக்கூடிய அந்த திறன் அது என்னது, அதனுடைய பெயர் என்ன என்று கேட்க, அதுதான் மெட்டா அறிதல், மெட்டா காக்னிஷன். மெட்டா அறிதல் என்பது ஒருவருடைய சொந்த சிந்தனை செயல்முறைகளை பற்றி விழிப்புணர்வு மற்றும் புரிதல், திட்டமிடல், கண்காணித்தல் மற்றும் மதிப்பீடு செய்வதன் மூலம் அறிவாற்றலுடைய சுய கட்டுப்பாடு இதிலே அடங்கும். அடுத்து உணர்ச்சி நுண்ணறிவு, எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் என்ற கருத்துடன் பொதுவாக தொடர்புடையவர் யார் என்று கேட்டால் டேனியல் கோல்மென், ரொம்ப முக்கியமான நிறைய புத்தகங்கள் எல்லாம் வெளியிருக்கிறார்.
எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் என்ற ஒரு புத்தகத்தை அவர் எழுதியிருக்கிறார். அதன் வழியாக தான் அவர் இந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸுடைய கருத்துக்கள் பரவலாக்கப்பட்டன. ஆகவே டேனியல் கோல்மேன் தான் இந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸை வடிவமைத்தர் என்று சொல்லலாம், அல்லது அதை பற்றி பேசியவர் என்று சொல்லலாம். டேனியல் கோல்மேன் தனது புத்தகங்கள் மற்றும் ஆராய்ச்சி மூலம் உணர்ச்சி நுண்ணறிவு என்ற கருத்தை பிரபலப்படுத்தினார். தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வெற்றியில் சுய விழிப்புணர்வு, சுய கட்டுப்பாடு, சுய கட்டுப்பாடு மற்றும் பச்சாத்தாபம் எம்பத்தி என்று சொல்லக்கூடியது, சமூக திறன்கள், உந்துதல் மோட்டிவேஷன், இனிஷியேட்டிவ் ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்தினார். அடுத்து, சிக்கல் தீர்க்கும் செயல்முறையுடைய முதல் படி என்ன? சாத்தியமான தீர்வுகளை உருவாக்குதல், சிக்கலை கண்டறிதல், தீர்வுகளை மதிப்பீடு செய்தல், தீர்வை செயல்படுதல் என்று நான்கு வகையான பதில்கள் இருக்கின்றன. முதல் படி என்ன? சிக்கலை தீர்க்கக்கூடிய செயல்முறை, ப்ராப்ளம் சால்விங் ப்ராசஸினுடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன என்று சொன்னால், சிக்கலை கண்டறிதல். முதல்ல சிக்கல் என்று என்ன என்று தெரிந்தால் தான் அதற்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். சிக்கலை தீர்ப்பதற்கான முதல் படி சிக்கலை தெளிவாக கண்டறிந்து வரையறுப்பதாகும். இது தீர்வுகளை உருவாக்குவதற்கும் மதிப்பீடு செய்வதற்கும் செயல்படுத்துவதற்கும் அடிப்படையை கொடுக்கிறது. அடுத்து, விமர்சன சிந்தனை. விமர்சன சிந்தனை பற்றி என்ன கேள்வி கேட்கலாம்? ஒரு திறன் பொதுவாக விமர்சன சிந்தனையுடன் தொடர்படுத்த அது எது என்று கேட்கலாம். எந்த திறன் பொதுவாக விமர்சன சிந்தனையுடன் தொடர்படுத்தப்படவில்லை? வாதங்களை பகுப்பாய்வு செய்தல், ஆர்கியூமெண்ட்ஸ், அனுமானங்களை கெஸ் வரும்னா அனுமானங்களை அசம்ஷன்ஸ், அனுமானங்களை உருவாக்குதல், சான்றுகளை மதிப்பீடு செய்தல், எவிடென்ஸ், ஏன்னா எவாலுவேட்டிங் தி எவிடென்சஸ், நம்பிக்கைகளை பிரதிபலித்தல். இதில் என்ன அப்படின்னா, என்ன கேள்வி, எந்த திறன் பொதுவாக விமர்சனத்தை தொடர்படுத்தப்படுகிறதுனா அனுமானங்களை உருவாக்குதல், பி அனுமானங்களை உருவாக்குவது இதில் வராது. விமர்சன சிந்தனை என்பது வாதங்களுடைய பகுப்பாய்வு செய்தல், ஆதாரங்களை மதிப்பீடு செய்தல் மற்றும் நம்பிக்கைகளை பிரதிபலிப்பது ஆகியவை அடங்கும். ஆதாரம் இல்லாமல் அனுமானங்கள் செய்வது விமர்சன சிந்தனையுடைய கொள்கைக்கு முரணம். ஆகவே ஆதாரங்கள் இல்லை, அனுமானங்களில் ஆதாரங்கள் இருக்காது. ஆகவே இந்த அனுமானங்கள் என்பது தவறான பதிலாக இருக்கும். இந்த மற்ற மூணும் அதில் இருக்கிறது. விமர்சன சிந்தனையுடைய அடிப்படை வந்து இந்த பகுப்பாய்வு செய்தல், ஆதாரங்களை மதிப்பிடுதல், நம்பிக்கைகளை பிரதிபலித்தல். ஒன்று எது ஒன்று இல்லை, அது என்ன என்று சொன்னால் அனுமானம். அடுத்து, படைப்பாடு. படைப்பாற்றல் பற்றி என்ன கேள்வியை நாம் கேட்க முடியும்? பின்வருவானவற்றில் எது வேறுபட்ட சிந்தனை என்பதை சிறப்பாக விவரிக்கிறது. வேறுபட்ட சிந்தனை, யூனோ, டிஃப்ரெண்ட் திங்கிங், டிஃப்ரென்ஷியேட்டட் திங்கிங், டிஃப்ரெண்ட் திங்கிங், கிரியேட்டிவ் திங்கிங், ஒரு சரியான தீர்வு ஒன்றிணைதல், பல சாத்தியமான தீர்வுகளை உருவாக்குதல், உண்மைகள் மற்றும் விவரங்களை மனப்பாடம் செய்தல், கற்றறிந்த விதிகளை பயன்படுத்துதல். அதாவது, வேறுபட்ட சிந்தனை என்றால் பல, அதாவது ஒரு இங்கிருந்து நாம் திருச்சிக்கு செல்ல வேண்டுமானால் எத்தனையோ வழிகளில் செய்யலாம். இப்படி போய் அப்படி போகலாம், தெற்கே போய் வடக்கே போய் போகலாம், அதான் பல வழிகள் இருக்கின்றன. அந்த சாத்தியமான தீர்வுகளை உருவாக்குவது என்பது தான் இதனுடைய ஒரு வேறுபட்ட சிந்தனை என்பது. டைவர்ஜென்ட் திங்கிங், அதுதான் சொல்லுகிறார். கன்வர்ஜென்ட் திங்கிங் என்பது இன்டெலிஜென்ஸ், டைவர்ஜென்ட் திங்கிங் என்பது படைப்பாற்றல், கிரியேட்டிவிட்டி. அதாவது, பல சாத்தியமான தீர்வுகளை உருவாக்கி அந்த தீர்வுகளில் மிக மிக சரியானது எது, உண்மைக்கு அருகிலே வருவது எது என்பதை பார்த்து அதை எடுத்துக்கொள்வது என்பது தான் இந்த கிரியேட்டிவிட்டி. பல சாத்தியமான தீர்வுகளை டைவர்ஜென்ட் திங்கிங்கிற ஒரு முக்கியமான விஷயம், பல சாத்தியமான தீர்வுகளை உருவாக்குதல். மாறுபட்ட சிந்தனை என்பது, டைவர்ஜென்ட் திங்கிங் என்பது, ஒரு பிரச்சனைக்கான மற்றும் பல்வேறு யோசனை அல்லது தீர்வுகளை உருவாக்கும் செயல்முறை. இது படைப்பாற்றலுடைய ஒரு முக்கிய அம்சம். படைப்பாற்றல் செய்ய வேண்டுமானால் இந்த டைவர்ட் திங்கிங்கை பயன்படும். அதனால் தான் மாணவர்களிடத்தில் கேள்வி கேட்டு பலதரப்பட்ட சிந்தனைகளை அவர்களிடத்தில் எழுப்ப வேண்டும். ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்து எப்படியெல்லாம் தீர்க்கலாம் என்று பலவிதமான கருத்துக்களை எல்லாம் மாணவர்கள் பெற வேண்டும் என்று சொல்வதெல்லாம் இதன் அடிப்படையில் தான். அடுத்து, பல நுண்ணறிவு. கார்ட்னருடைய பல நுண்ணறிவுகளில் எது தன்னை புரிந்து கொள்ளும் திறனை உள்ளடக்கியது? அது தனிப்பட்ட நுண்ணறிவு, இண்டிவிஜுவல் இன்டெலிஜென்ஸ். தனிப்பட்ட நுண்ணறிவு என்பது ஒருவருடைய எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் உந்துதல்கள் உட்பட தன்னை புரிந்து கொள்ளும் திறன். இது கார்ட்னருடைய பல நுண்ணறிவுகளில் ஒன்று. அடுத்து, மூன்றாவது பகுதிக்கு நாம் செல்லுகிறோம். கற்றலின் கோட்பாடுகள் மற்றும் கற்றலின் நடத்தை, அறிவாற்றல் மற்றும் சமூக கோட்பாடுகள், சமூக கற்றலை பாதிக்கும் காரணிகள், சமூக திறன், சமூக அறிவாற்றல் கருத்து, சமூக உறவு மற்றும் சமூக மயமாக்கல், இலக்குகளை புரிந்து கொள்வது பற்றிய ஒரு பகுதி தான் இது. இந்த மூன்றாவது பகுதி மற்ற நான்கு பகுதிகளை அடக்கியது ஒவ்வொரு அலகும், அதிலே மூன்றாவது பகுதி இந்த கற்றல் பற்றிய விஷயங்கள்.
அதில் என்ன பார்க்கிறார்கள், கற்றலுடைய கோட்பாடுகள் மற்றும் கோட்பாடு பிரின்சிபல்ஸ், யூனோ த பிரின்சிபல்ஸ் ஆஃப் லேர்னிங், அதை சொல்லுகிறோம். கற்றலுடைய நடத்தை கோட்பாடுகள் என்று பார்க்கும் பொழுது, கற்றல் என்பது கற்றுச்சூழலில் கற்றல் என்பது சுற்றுச்சூழலில் வெளிப்புற தூண்டுதலால் ஏற்படும் கவனிக்கக்கூடிய நடத்தை மட்டுமாகும். கற்றல் என்பது சுற்றுச்சூழலில் வெளிப்புற தூண்டுதல்களால் ஏற்படும் கவனிக்கக்கூடிய நடத்தை மாற்றம். முக்கியமான கோட்பாளர்கள் யார் என்றால் பியர் ஸ்கின்னர், இவான் பாவ்லோ, ஜான் பி வாட்சன், இவர்களெல்லாம் முக்கியமானவர்கள் இந்த கற்றலின் நடத்தை கோட்பாடுகள். இந்த முக்கிய கருத்துக்கள் என்று சொல்வது, இதில் ரெண்டு மூணு வகைகள்லாம் இருக்கின்றன. கிளாசிக்கல் கண்டிஷனிங், பாவ்லோவுடைய அந்த நாய் சோதனை என்பதெல்லாம் இந்த கிளாசிக்கல் கண்டிஷனில் வருது. அதாவது வந்து குரூப் குறிப்பிட்ட, அதாவது அந்த சிக்னல்ஸை வந்து சிக்னல்ஸ் அதை ஒன்றுபடுத்துவது, இணைப்பதன் வழியாக கற்றுக்கொள்வது, சங்கத்தின் மூலம் அல்ல. இது வந்து மோர் ஆஃப் அந்த குறிப்பிட்ட அந்த குறியீடுகள்னு சொல்ல முடியாது, அந்த சிக்னல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சிக்னல்ஸை எவ்வாறு வந்து இணைத்து கற்றுக்கொள்ளுதல் என்பது, அதுதான் அந்த பவுலோவுடைய நாய் சோதனை என்பது பயன்படுத்துகிறது. அடுத்து இயக்க கண்டிஷன், வலுவூட்டல் மற்றும் தண்டனை மூலம் கற்றல், ஸ்கின்னருடைய அந்த பெட்டி சோதனையெல்லாம், புறாவை வைத்து அந்த பெட்டியில் வைத்து தானியத்தை போட்டு செய்யக்கூடிய அந்த சோதனையெல்லாம் இதில் வருகிறது. இயக்க கண்டிஷன் ஆனால் ஆப்பரண்ட் கண்டிஷனிங்னு சொல்லுவோம். அடுத்து விளைவு விதி, இதில் முக்கியமான ஒன்று விளைவு விதி, இஃபெக்ட்னா லா ஆஃப் இஃபெக்ட், திருப்திகரமான விளைவுகளை தொடர்ந்து நடத்தைகள் மீண்டும் மீண்டும் நிகழும் வாய்ப்புகள் அதிகம் என்பதை தான் இந்த இயக்க கண்டிஷனிங், அதாவது வந்து இந்த ஆப்பரண்ட் கண்டிஷன் சொல்லு. திருப்திகரமான விளைவுகளை தொடர்ந்து நடத்தைகள் மீண்டும் மீண்டும் நிகழும் வாய்ப்புகள் அதில் அதிகமாக இருக்குது. கல்வி தாக்கங்கள் என்று பார்க்கும் பொழுது, மாணவர் நடத்தையை வடிவமைக்க நேர்மறை மற்றும் எதிர்மறை வலுவூட்டலுடைய பயன்பாடாக இருக்கிறது. கட்டமைக்கப்பட்ட மீண்டும் மீண்டும் நிலையான கற்பித்தல் முறை, கட்டமைக்கப்பட்ட மீண்டும் மீண்டும் மற்றும் நிலையான கற்பித்தல் முறை, அதாவது மீண்டும் மீண்டும் ரெப்பட்டிஷன்லாம் அதில் ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது ரெப்பட்டிஷன் செய்கின்ற பொழுது அவன் கற்றுக்கொள்கிறான், கற்றலை வெளிப்படுத்தும் பயிற்சி ஏற்படுகின்றது, அவன் மீண்டும் மீண்டும் புதிதாக கற்றுக்கொள்ள அவன் ஆர்வத்தை காட்டுகிறான். அதெல்லாம் வலுவூட்டலுடைய பயன்பாடாக இருக்கும். கட்டமைக்கப்பட்ட மீண்டும் மீண்டும் மற்றும் நிலையான கற்பித்தல் முறைகளை வகுப்பறைகளை பின்பற்ற வேண்டும். மாணவர் செயல்திறன் பற்றிய உடனடி கருத்து என்பதையெல்லாம் இதில் ஏற்படுகிறது. மாணவர் செயல்திறன் பற்றிய உடனடி கருத்து என்ன என்பதையெல்லாம் நான் பார்க்கணும். அடுத்து கற்றலுடைய அறிவாற்றல் கோட்பாடு, முக்கிய கோட்பாடு கற்றலுடைய அறிவாற்றல் கோட்பாடுகள் என்பது, கற்றல் என்பது தகவல் மற்றும் உள் மன நிலைகளில் செயலின் செயலாக்கத்தை உள்ளடக்கியது. செயலாக்கத்தை ஆக்டிவிட்டி. முக்கிய கோட்பாளர்கள் ஜீன் பியாஜே, ஜெரோம் ப்ரூனர், ராபர்ட் காமன். முக்கிய கருத்துக்களாக திட்ட கோட்பாட்டை சொல்லலாம். திட்ட கோட்பாடு வந்து ஸ்கீமாஸ், பியாஜே சொல்லுகின்ற பொழுது அதைத்தான் சொல்வார். எவ்வாறு வந்து பிறப்பிலிருந்தே இந்த ஸ்கீமாஸ், அறிவு சம்பந்தப்பட்ட இந்த ஸ்கீமா, திட்ட கோட்பாடு என்று கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு கொடையாகவே அது இருக்கிறது என்று பார்க்க முடியுது. அவர் சொல்வது அறிவானது ஸ்கீமாக்கள் எனப்படும் அலகுகளாக ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. அது கட்டமைப்பு வாதம் என்று இருக்கிறது. கற்றவர்கள் தங்கள் அனுபவங்களின் அடிப்படையில் புதிய அறிவை உருவாக்குகிறார்கள். ஸ்ட்ரக்சரலிசம், கற்றவர்கள் தங்கள் அனுபவங்களின் அடிப்படையில் புதிய அறிவை உருவாக்குகிறார்கள். அடுத்து தகவல் செயலாக்கம் ஏற்படுகிறது. கற்றல் என்பது ஒரு கணினி எவ்வாறு தகவலை செயலாக்கணும், அதை போன்ற குறியாக்கம், சேமிப்பு மற்றும் மீட்டடைப்பு ஆகியவற்றை அது உள்ளடக்கியது. இதையெல்லாம் நாம் இந்த பியாஜேயினுடைய இந்த முக்கிய விஷயத்தில் பார்க்கிறோம். கற்றலுடைய அறிவாற்றல் கோட்பாட்டினுடைய ஒரு கல்வி தாக்கமாக நாம் பார்க்கிறோம். அதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயமாக பார்க்கிறோம். கல்வி தாக்கமாக சொல்வது, செயலில் ஈடுபாடு மற்றும் சிக்கலை தீர்ப்பதை ஊக்குவிப்பது, பல்வேறு நிலைகளில் கற்றலை ஆதரிக்கும் சாரத்திட்டம், ஸ்கேஃபோல்டிங் என்று சொல்லக்கூடிய சப்போர்ட், சைக்கலாஜிக்கல் சப்போர்ட், பல்வேறு நிலைகளில் கற்றலை ஆதரிக்கக்கூடிய சாரக்கட்டாக பார்க்கிறோம். சாரக்கட்டு என்பது நமக்கு தெரியும், கட்டடத்தை கட்டுகின்ற பொழுது பல அந்த மரத்தினால் செய்த ஏணிகளை வைத்துக்கொண்டு மேலே சென்று அந்த கட்டடத்தை வடிவமைத்து கொண்டே போவார்கள். கட்டடம் முடிந்தவுடன் அந்த சாரத்தை அகற்றிவிடுவார். அதே போன்ற அந்த சாரக்கட்டு தான் ஸ்கேஃபோல்டிங் என்று சொல்லி சப்போர்ட். ஒரு மாணவன் உதவியற்ற ஒரு மாணவனுக்கு ஆசிரியருடைய உதவி தேவைப்படுகிறது. அவன் ஓரளவுக்கு அவன் தன்னிச்சையாக இருப்பான் அல்லது தானாகவே படித்து கொள்ளக்கூடிய அந்த திறன் வருகின்ற பொழுது சப்போர்ட்டை விலக்கிக் கொள்வான், அதாவது அந்த ஆதரவை விலக்கிக் கொள்ள முடியும் ஒரு ஆசிரியர். அதுதான் ஸ்கேஃபோல்டிங் என்று நாம் சொல்கிறோம். அதெல்லாம் இதனுடைய கல்வி தாக்கமாக வருகிறது. இந்த ஜீன் பியாஜே, ஜெரோம் ப்ரூனர், ராபர்ட் காமன் போன்றவர்களுடைய அந்த உலகியல் தத்துவங்கள்.
அடுத்து கற்றலுடைய சமூக கோட்பாடு என்று பார்க்கின்ற பொழுது, கற்றல் ஒரு சமூக சூழலில் உற்றுநோக்கல், பின்பற்றுதல் மற்றும் மாடலிங், பிறரை பின்பற்றுதல் மூலம் நிகழ்கிறது. அவதானிப்பு, பின்பற்றுதல் மற்றும் மாடலிங். ஒரு ஒரு ஆசிரியர் ஒரு பாடம் எவ்வாறு நடத்துவது என்று ஒரு பிஎட் கல்வி மாணவர் சொல்ல வேண்டும், அவரே ஒரு பாடத்தை எவ்வாறு சிறப்பாக நடத்துவது என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் அது மாடல், அதன் மூலம் கற்று நடக்குது. முக்கியமான கோட்பாளர்கள் யார் என்று சொன்னார், கோட்பாட்டாளர்கள் ஆல்பர்ட் பாண்டூரா, லெவ் வைகோட்ஸ்கி. ஆல்பர்ட் பாண்டூரா, லெவ் வைகோட்ஸ்கி. முக்கிய கருத்துக்களாக என்ன சொல்கிறோம் என்றால், உற்று நோக்கல், கற்றல், பின்பற்றுதல் மற்றும் மாடலிங் ஆகியவற்றுடைய பங்கை வலியுறுத்துகிறது இந்த கோட்பாடு. எந்த கோட்பாடு? கற்றலின் சமூக கோட்பாடு. பாண்டூராவுடைய ரோபா பொம்மை பரிசோதனை இதை நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. அதே போல் ப்ராக்சிமல் டெவலப்மெண்ட் மண்டலம் அப்படிங்கிற ஒரு கருத்து, ஒரு கற்றவர், ஒரு கற்றுக்கொள்பவர் உதவியின்றி என்ன செய்ய முடியும், அவர் எந்த யாரு உதவி இல்லாமல் என்ன செய்ய முடியும், ஆசிரியருடைய உதவியோடு என்ன செய்ய முடியும் என்பதற்கு இடையே இருக்கக்கூடிய அந்த வித்தியாசத்தை தான் வைகோட்ஸ்கி ப்ராக்சிமல் டெவலப்மெண்ட் மண்டலம் என்று சொல்கிறார். ப்ராக்சிமல் டெவலப்மெண்ட் மண்டலம், ஒரு கற்றவர் உதவியின்றி என்ன செய்ய முடியும், ஆசிரியருடைய துணையோடு ஒரு மாணவர் என்ன செய்ய முடியும், இந்த இரண்டுக்கு உள்ள அந்த எஃபெக்டுடைய வித்தியாசம்தான் ப்ராக்சிமல் டெவலப்மெண்ட் மண்டலம் என்று சொல்கிறார். அதுவே செட்பிடிக்குள் கற்றலை எளிதாக்குவதற்கு ஆசிரியர்கள் மற்றும் சகாக்களால் வழங்கப்படும் ஆதரவு என்று சொல்கிறார். செட்பிடி என்ன? சாரக்கட்டு. ஒருவேளை இது சாரக்கட்டு, இந்த செட்பிடி என்று சொல்லும் ப்ராக்சிமல் டெவலப்மெண்ட் மண்டலம் கற்றலை எளிதாக்குவதற்கு ஆசிரியர் மற்றும் சகாக்களால் வழங்கப்படும் ஆதரவை தான் இதை நான் சாரக்கட்டு என்று சொல்லுகிறோம். இதிலிருந்து வருவது தான் அந்த ஸ்கேஃபோல்டிங் என்று சொல்லக்கூடிய கருத்து. கல்வி தாக்கமாக என்ன சொல்வதாக என்றால், கூட்டு மற்றும் கூட்டுறவு கற்றல் செயல், கொலாபரேட்டிவ் அண்ட் கோஆப்ரேட்டிவ் லேர்னிங் ஆக்டிவிட்டீஸ், கூட்டு மற்றும் கூட்டுறவு கற்றல் செயல்பாடுகளை இணைப்பது. அடுத்து விரும்பிய நடத்தைகள் மற்றும் திறன்களை மாதிரியாக்குது. எதை ஒரு மாணவர்களிடத்தில் நடத்தையாக வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறோமோ அதற்கு மாதிரிகளெல்லாம் கொடுத்து, அல்லது தானே ஒரு ஆசிரியரே மாதிரியாக மாறி அதை ஏற்படுத்த, அந்த திறனை ஏற்படுத்துவது என்பதெல்லாம் கல்வி தாக்கமாக இருக்கிறது. சக கற்றல் மற்றும் சமூக தொடர்புக்கான வாய்ப்புகளை வழங்குதல், அதாவது மற்றவர்களோடு இணைந்து கற்றல், சமூக தொடர்புக்கான வாய்ப்புகள்லாம் வழங்குவது அவசியமானது என்பது இந்த இவர்களுடைய கோட்பாடுகள், அதாவது சமூக கோட்பாடுகள், வலியுறு கற்றலுடைய சமூக கோட்பாடுகள், வைகோட்ஸ் போன்றவர்கள் சொல்கின்ற சமூக கோட்பாடுகள் வலியுறுத்துகின்றன. அடுத்து சமூக கற்றலை பாதிக்கும் காரணிகள் என்று பார்க்கும்போது, கண்காணிப்பு கற்றல், மாணவர்கள் மற்றவர்களை பார்த்து கற்றுக்கொள்கிறார்கள், குறிப்பாக அவர்கள் முன்மாதிரியாக, சில சமயம் மாணவர்களே முன்மாதிரியாக கருதுவார்கள். மாதிரியாக இருக்கும் நடத்தையில் மாணவர்கள் எந்த அளவிற்கு கவனம் செலுத்துகிறார்கள் என்பது நிச்சயமாக கவனப்படுறேன். ஒரு மாணவன் வந்து நல்லவனாக தெரிகிறான், உண்மையிலே மாணவன் நல்லவனா என்று தெரியாது. அந்த மாணவனை இன்னொரு மாணவன் மாதிரியாக பயன்படுத்துகிறார் என்றால் அதிலே கவனம் வேண்டும் என்ற கருத்து. தக்க வைத்தல், கவனிக்கப்பட்ட நடத்தை எவ்வளவு நன்றாக நினைவில் உள்ளது. ஒரு நல்ல மாணவர்களோ நல்ல ஆசிரியரிடம் இருந்தோ இருக்கக்கூடிய அந்த நடத்தை, கவனிக்கப்பட்ட நடத்தை எவ்வளவு நன்றாக நினைவில் உள்ளது. அடுத்து இனப்பெருக்கம், கவனிக்கப்பட்ட நடத்தை இனப்பெருக்கம் என்று சொல்ல முடியாது, அதை வளப்படுத்துதல் என்ற அர்த்தத்திலே இருந்தார். அப்படிப்பட்ட நடத்தையை இன்னும் அதிகமாக்குது, அதை வந்து வளப்படுத்துதல் என்று நாம் சொல்ல முடியும். கவனிக்கப்பட்ட நடத்தையை வளப்படுத்துதல் செய்யும், வளமாக்குகின்ற ஒரு திறன் என்று சொல்லும். அடுத்து உந்துதல், கவனிக்கப்பட்ட நடத்தையை செய்ய ஆசை, வெகுமதிகள் மற்றும் தண்டனைகளால் அது பாதிக்கப்படுகிறது. கவனிக்கப்பட்ட நடத்தையை வந்து ஆசை, அதை இது போல நீ நட என்று சொன்னால் ஆசை, அது வெகுமதி, அப்படி நடந்தால் வெகுமதி, சில சமயம் தண்டனைகளால் கூட இது பாதிக்கப்பட முடியும் கவனிக்கப்பட்ட நடத்தை. அடுத்து சமூகத்திறன், பல்வேறு சமூக சூழல்களில் சகாக்கள் மற்றும் பெரியவர்களுடன் வெற்றிகரமாக தொடர்பு கொள்ளும் திறனைத்தான் இந்த சமூகத்திறன் என்று சொல்லுவோம். சமூகத்திறன்கள் பயனுள்ள தொடர்பு, ஒத்துழைப்பு மற்றும் போதல் தீர்வு இவற்றையெல்லாம் உள்ளடக்கிய கான்ஃப்ளிக்ட் ரெசல்யூஷன். அடுத்து உணர்ச்சி கட்டுப்பாடு, உணர்ச்சிகளை சரியான முறையில் நிர்வகித்தல் மற்றும் வெளிப்படுத்துதல், பச்சாத்தம், தட் இஸ் எம்பத்தி என்று சொல்லக்கூடிய பச்சாத்தம், மற்றவர்களுடைய உணர்ச்சிகள் மற்றும் முன்னோக்குகளை புரிந்து கொள்வது மற்றும் பதிலளிப்பது. இதனுடைய கல்வி தாக்கங்களை என்ன சொல்லாங்கன்னா, சமூக மற்றும் உணர்ச்சி கற்றல் திறன்களை கற்பித்தல், நேர்மறை மற்றும் உள்ளடக்கிய வகுப்பறை சூழலை உருவாக்குதல், கூட்டுறவு கற்றல் மற்றும் குழு செயல்பாடுகளை ஊக்குவித்தல். அடுத்து சமூக அறிவாற்றல் கருத்து, சமூக சூழ்நிலைகளில் என்ன சோசியல் சோசியலைசேஷன், அது சோசியலைசேஷன் சொல்லலாம், சமூகமயமாக்கல், சமூக அறிவாற்றல் திறன்,
சமூக சூழ்நிலையில் மக்கள் எப்படி நினைக்கிறார்கள், உணர்கிறார்கள் மற்றும் நடந்து கொள்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளும் செயல்முறை தான் சமூக அறிவாற்றல் கருத்து. முக்கிய அம்சங்கள் என்று சொல்லியிருக்கும் பொழுது மனிதனுடைய கோட்பாடாக எதை சொல்லலாம் என்றால், மற்றவர்களுடைய எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் கண்ணோட்டங்கள் ஒரு வருடமிருந்து இன்னொருவருக்கு வேறுபட்டது என்பதை புரிந்து கொள்வதே ரொம்ப முக்கியமானது. அது மனத்தினுடைய கோட்பாடு. அடுத்து பண்பு கோட்பாடுகள், நடத்தை மற்றும் நிகழ்வுகளுக்கான காரணங்களை தனிநபர்கள் எவ்வாறு விளக்குகிறார்கள், உள் மற்றும் வெளிப்புற பண்புக்கூறுகளை எவ்வாறு விளக்குகிறார்கள் என்பது பற்றியது. அடுத்து சமூக தகவல் செயலாக்கம் என்பது தனிநபர்கள் எவ்வாறு சமூக குறிப்புகளை விளக்குகிறார்கள் மற்றும் பதிலளிக்கிறார்கள் என்பதெல்லாம் இந்த குறிப்பிட்ட, அதாவது சமூக அறிவாற்றலுடைய கருத்தாக இருக்கிறது. சமூக சூழ்நிலையில் மக்கள் எப்படி நினைக்கிறார்கள், உணர்கிறார்கள் மற்றும் நடந்து கொள்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளும் செயல்முறை, அதான் பொதுவான ஒரு கருத்து. அடுத்து சமூக உறவுகள் மற்றும் சமூக மயமாக்கல் இலக்குகளை புரிந்து கொள்வது. சமூக உறவுகள் என்று சொல்லும்போது நட்புகள், குடும்ப உறவுகள் மற்றும் ஆசிரியர் மாணவர்கள் உறவுகள் உட்பட தனிநபர்களுக்கிடையே உள்ள தொடர்புகள் மற்றும் பரஸ்பர தகவல் தொடர்புகளை. சமூக மயமாக்கல் இலக்குகள் எது என்று சொன்னால் சமூக விதிமுறைகள் மற்றும் மதிப்புகள், சமூக எதிர்பார்ப்புகள் மற்றும் கலாச்சார விதிமுறைகளை புரிந்து கொள்வது மற்றும் கடைபிடிப்பதெல்லாம் சமூக விதிமுறைகள் மற்றும் மதிப்புகளிலே சேரும். அடுத்து அடையாள உருவாக்கம் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஐடென்டிஃபிகேஷன் ஆஃப் ஒன்ஸ் ஐடென்டிட்டி அடையாள உருவாக்கம், சுய உணர்வை உருவாக்குதல் மற்றும் ஒரு சமூக சூழலுக்குள் சொந்தமாக இருப்பது, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை தன்மயப்படுத்திக் கொள்வது, அதிலே வாழக்கூடிய அந்த நல்ல சூழலை ஏற்படுத்திக் கொள்வது, சமூகத்தோடு இணைந்து வாழக்கூடிய அந்த இணக்கத்தை பெற்றுக்கொள்வது, அந்த இதெல்லாம் அடையாள உருவாக்கத்திலே சுய உணர்வை உருவாக்கலாம். அடுத்து தார்மீக வளர்ச்சி, சரியானதிலிருந்து தவறானதை வேறுபடுத்த கற்றுக்கொள்வது. அறநெறி வளர்ச்சி, நன்மை எது தீமை எது என்பதை கற்றுக்கொள்வது. நெறிமுறை பகுத்தறிவை வளர்ப்பது அறநெறி வளர்ச்சி. இதோடைய கல்வி தாக்கங்களை என்ன சொன்னாங்கன்னா, சமூக உணர்வை வளர்ப்பது மற்றும் வகுப்பறையிலே இல்லை சமூக உணர்வை வளர்ப்பது வகுப்பறையிலே மற்றவர்களோடு சேர்ந்து இருப்பது, நேர்மறையான சக உறவுகள் மற்றும் குழுப்பணியை ஊக்குவிப்பது, பாடத்திட்டத்தில் அறநெறி மற்றும் நெறிமுறைகளை பற்றி விவாதங்களை ஒருங்கிணைப்பது, கல்விச் சூழலில் சமூக உறவுகள் மற்றும் சமூக மயக்க இலக்குகளை புரிந்து கொள்ள முக்கியத்துவம் ஆகியவற்றின் விரிவான கண்ணோட்டத்தை இந்த கோட்பாடுகள் வழங்குகின்றன. அடுத்து கற்றலுடைய கோட்பாடுகள் மற்றும் கோட்பாடுகள் என்று பார்க்கும்போது, கற்றலுடைய நடத்தை அறிவாற்றல் மற்றும் சமூக கோட்பாடுகள், வெரி சாரி, இது வந்து கேள்விகள், அதாவது மேலே சொன்ன அந்த கருத்துக்களுக்கு எதுவும் மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கும் ஒரு மாடலாக நான் கொடுக்குறேன். அவ்வளோதான், இன்னும் நிறைய கேள்விகள்லாம் இருக்கின்றன, பின்னாலே வருவாங்க. பின் வருவற்றில் எது கற்றல் நடத்தை கோட்பாட்டை சிறப்பாக விவரிக்கிறது? கவனிப்பு மற்றும் பின்பற்றுதல் மூலம் கற்றல் ஏற்படுகிறது. கற்றல் என்பது அனுபவத்தால் நடத்தியில் ஏற்படும் மாற்றம். கற்றல் என்பது புரிதல் மற்றும் அறிவின் மன செயல்முறை உள்ளடக்கியது. கற்றல் உள்ளார்ந்த மற்றும் வெளிப்புற காரணிகளால் பாதிக்கப்படுவது. அதுவே நம்ம என்ன, கற்றல் என்பது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படித்தான் நம்ம சொல்கிறோம். நடத்தை கோட்பாட்டை பொறுத்தளவில் கற்றல் என்பது அனுபவத்தின் காரணமாக நடத்தியில் ஏற்படும் மாற்றம். கற்றல் என்பது இதுதான் நடத்தை கோட்பாடு சொல்வது. அதுதான் நடத்தை கோட்பாடு, பிஹேவியர் தியரி படி சொல்லும்போது கற்றல் லேர்னிங் என்பது இட் கம்ஸ் அவுட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவத்தின் காரணமாக நடத்தியில் ஏற்படும் மாற்றம். பிஎஃப் ஸ்கின்னர் மற்றும் ஜான் வாட்சன் போன்ற கோட்பாளர்களால் முன்மொழியப்பட்ட நடத்தை கோட்பாடு, கற்றல் என்பது சுற்றுச்சூழல் தூண்டுதல்கள் மற்றும் எதிர்வினைகளுடைய விளைவாகும் என்று அவர்கள் சொல்வார்கள். நடத்தையில் கவனிக்கத்தக்க மாற்றங்களை மையமாக கொண்டது என்பதை இது வலியுறுத்துகிறது. இந்த அதாவது இந்த நடத்தை வழியாக கற்றல், நடத்தை கோட்பாடு, கற்றல் என்பது நடத்தை கோட்பாடு எவ்வாறு சித்தரிக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வது எப்படி என்றால், நடத்தையில் கவனிக்கத்தக்க மாற்றங்களை மையமாக கொண்டு இந்த கற்றல் நிகழ்கிறது. அடுத்து கற்றலில் அறிவாற்றல் கோட்பாட்டின் முக்கிய கருத்து என்ன? அறிவாற்றல் கோட்பாட்டின் முக்கிய கருத்து வலுவூட்டம் மற்றும் தண்டனை, கண்காணிப்பு கற்றல், தகவல் செயலாக்கம் மற்றும் சிக்கல் தீர்க்கும் கற்றல், பாரம்பரிய சீரமைப்பு கற்றல், இதெல்லாம் முக்கியமான கருத்து. அதாவது கற்றலில் அறிவாற்றல் கோட்பாட்டின் முக்கியமான கருத்து என்ன என்று சொன்னால், தகவல் செயலாக்கம் மற்றும் சிக்கலை தீர்க்கும் கற்றல், தகவல் செயலாக்கம் இம்ப்ளிமெண்டேஷன் ஆஃப் ஒன்ஸ் ஐடியாஸ். அது ஜீன் பியாஜே மற்றும் ஜெரோம் க்ரோனர் போன்ற கோட்பாடுகளுடன் தொடர்புடைய அறிவாற்றல் கோட்பாடு, சிந்தனை, நினைவகம், அறிதல் மற்றும் சிக்கலை தீர்ப்பது போன்ற உள் செயல்முறைகளை இது வலியுறுத்துகிறது.
அடுத்த சமூக கற்றல் கோட்பாட்டின்படி கற்றல் நிகழும் ஒரு முதன்மை முறை என்ன? சமூக கற்றல் கோட்பாட்டின்படி கற்றல் நிகழ்வதற்கான முறைகளில் முதன்மையானது எது என்று கேட்டேன். கற்றல் சில முறைகளால் ஏற்படுகிறது, முதன்மையான முறை என்ன? நேரடி வலுவூட்டல், மன ஒத்திகை, சோதனை மற்றும் விலை, கவனிப்பு மற்றும் சாயம், கவனிப்பு மற்றும் பின்பற்றுதல் என்பதுதான் அது முக்கியமான ஒன்று. அதை கற்றுக்கொள்ளும்படி கற்றல் எவ்வாறு நிகழ்ந்து அதன் முதன்மையான முறை என்ன என்று சொன்னால் உற்று நோக்கல் மற்றும் பின்பற்றுதல். ஆல்பர்ட் பாண்டோராவால் முன்மொழியப்பட்ட சமூக கற்றல் கோட்பாடு மற்றவர்களுடைய நடத்தைகள், அணுகுமுறைகள் மற்றும் அந்த நடத்தைகளுடைய விளைவுகளை கவனிப்பதன் மூலம் மக்கள் கற்றுக்கொள்கிறார் என்பது தான் இந்த ஆல்பர்ட் பாண்டோராவுடைய சமூக கற்றல் கொள்கை. சமூக கற்றலை பாதிக்கும் காரணிகள் என்று பார்க்கின்ற பொழுது என்ன கேள்வி கேட்கலாம்? குழந்தைகளுடைய சமூக கற்றலை எந்த காரணி பாதிக்கக்கூடும்? மரபணு முன்கணிப்புகள், சமூக பொருளாதாரங்களை, முன்வாதிகளை உற்று நோக்கல், தனிப்பட்ட நுண்ணறிவு. அதுவே இந்த குழந்தைகளுடைய சமூக கற்றலை எந்த காரணி பாதிக்கணும்னா முன்மாதிரிகளை அவதானித்த, அதாவது அவர் நல்ல மாதிரியாக இருந்தால் நல்லபடியாக கற்றுக்கொள்வார், கெட்ட மாதிரியாக இருந்தால் அவருடைய கற்றலிலே பாதிப்பு ஏற்படக்கூடும் என்று நாம் பார்க்கலாம். சமூக கற்றல் முன்மாதிரிகளில் இருப்பால் கணிசமாக பாதிக்கப்படுகிறது. என் குழந்தைகள் பெரும்பாலும் தாங்கள் கவனிக்கும் நபர்களுடைய நடத்தையை பின்பற்றுகிறார். இதைத்தான் சில சமயங்களில் பயங்கரமான கெட்ட வார்த்தை சொல்லி ஒரு 2 வயது குழந்தை பசியிலே பேசுகிறது என்று சொன்னால் அது வந்து அந்த முன்மாதிரிகள் அப்படி பெற்றோர்கள் அப்படி பேசிக்கொண்டு இருப்பார்கள் நினைக்கிறேன். அவர்கள் சண்டை ஒழுகும்போது உற்று கவனிக்கிற அந்த குழந்தை தான் அறியாமலே அந்த வார்த்தைகள் என்ன என்று தெரியாமலே கூட அது உறக்க கத்தி அதை திட்டுகிறது, அதை பேருந்துகள்லாம் சில சமயம் பார்த்துக்கிறேன். அடுத்து குழு அமைப்பில் சமூக கற்றலை தடுப்பது எது? குழு அமைப்பில் சமூக கற்றலை தடுப்பது உயர்தர கற்பித்தல் குறிப்பு, நேர்மறை சக தொடர்பு, மோசமான தொடர்பு திறன், பல்வேறு அனுபவங்களுக்கான அணுகல். மோசமான தகவல் தொடர்பு தான் வந்து குழு அமைப்பில் சமூக கற்றலை தடுக்கும். அதாவது தகவல் தொடர்பு சரியாக இருக்க வேண்டும், உந்துதலை தரக்கூடியதாக, அதாவது மோட்டிவேஷனலாக அது இருக்க வேண்டும். மோசமான தகவல் தொடர்பு தான் பயனுள்ள சமூக கற்றல் தகவல் தொடர்பு மற்றும் ஊடாடுதலை சார்ந்துள்ளது. இந்த என்னன்னா குழு அமைப்பில் சமூக கற்றல் எப்படி என்று சொன்னால் பயனுள்ள சமூக கற்றல் தகவல் தொடர்பு மற்றும் ஊடாடுதலை சேர்ந்தது அந்த குழு கற்றல் குழுவிலிருந்து கற்றுக்கொள்வது. மோசமான தகவல் தொடர்பு திறன்கள் சமூக தொடர்புகளிலிருந்து கற்றுக்கொள்ளும் திறனை தடுக்கும். அடுத்து சமூக திறன் பற்றி என்ன கேள்வி கேட்கலாம்? சமூக திறன் முதன்மையாக பின்வரும் எந்த திறன்களை உள்ளடக்கியது? அதாவது இந்த வரக்கூடிய, அதாவது சமூகத்திறன் பல திறன்களை பெற்றிருக்கிறது, முதன்மையான திறன் என்ன? சமூக திறன் கல்வி சாதனை, உணர்ச்சி கட்டுப்பாடு மற்றும் தனிப்பட்ட திறன்கள், உடல் சைப்புத்தன்மை, கலைத்திறன். உணர்ச்சி கட்டுப்பாடு மற்றும் தனிப்பட்ட திறன், உணர்ச்சி கட்டுப்பாடு மற்றும் தனிப்பட்ட திறன். சமூக திறன் என்பது சமூக தொடர்புகளை திறம்பட கையாளும் திறனை குறிக்கிறது. உணர்ச்சிகளை புரிந்து கொள்வது மற்றும் ஆரோக்கியமான உறவுகளை பேணுவது ஆகியவை இதில் அடங்கும். அடுத்து சமூக அறிவாற்றல் கருத்தை பற்றி என்ன கேள்வி கேட்கலாம்? பின் வருவனவற்றில் எது சமூக அறிவாற்றலை சிறப்பாக விவரிக்கிறது? சமூக அறிவாற்றல் மற்றவர்களை பற்றியும் தன்னை பற்றியும் புரிந்து கொள்வது மற்றும் உணர்த்துவது, உடல் சாமர்த்தியம் தேவைப்படும் பணிகளை செய்யும் திறன், மீண்டும் மீண்டும் பயிற்சி மற்றும் உத்தியை மூலம் கற்றுக்கொள்ளுதல், சமூக சூழல்களுடன் தொடர்பில்லாத அறிவாற்றல் வளர்ச்சி. இது எது சரியானது என்று சொன்னால் எது சமூக அறிவாற்றலை சிறப்பாக விவரிக்கிறது என்ற ஸ்டேட்மெண்ட். மற்றவர்களை பற்றியும் தன்னை பற்றியும் புரிந்து கொள்ளும் செயல்முறை தான் இந்த சமூக அறிவாற்றலை வளர்க்கக்கூடிய மிக சிறந்த ஒரு செயல்முறை. அதாவது சமூக அறிவாற்றல் என்பது சமூக தொடர்புகள் மற்றும் உறவுகளுக்கு முக்கியமான பிற நபர்கள் மற்றும் சமூக சூழ்நிலைகள் பற்றிய தகவல்களை எவ்வாறு செயலாக்குவது, அவற்றை சேமித்து வைத்துக் கொள்வது, தக்க வைத்துக் கொள்வது, பயன்படுத்துவது என்பதை உள்ளடக்கியது. அடுத்து சமூக உறவுகள் மற்றும் சமூக மயமாக்கல் இலக்குகளை புரிந்து கொள்வது. அடுத்து சமூக மயமாக்கலுடைய முதன்மை இலக்கு என்ன? சமூக மயமாக்கலுடைய சோசியலைசேஷன் சமூகமயம் முதன்மை இலக்கு எது? கல்வி வெற்றி, உடல் தகுதி, சமூகத்தில் தனிநபர்களை ஒருங்கிணைத்தல், கலைத்திறன்களை வளர்ப்பது. சமூகத்தில் தனிநபர்களை ஒருங்கிணைத்தல் தான் சமூகமயம் முதன்மை இலக்கு. சமூகத்தில் தனிநபர்களாக தனித்தனியாக இருக்காங்க, ரொம்ப செல்ஃபிஷாக இருக்காங்க, அவர்களை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய நோக்கத்திற்காக கட்டி எழுப்புவது என்பது தான் இதனுடைய பதில். சமூகத்தில் தனிநபர்களை ஒருங்கிணைத்தல், சமூக ஒருமைப்பாட்டிற்கு தேவையான விதிமுறைகள், மதிப்புகள், நடத்தைகள் மற்றும் திறன்களை பின்பற்றுவதன் மூலம் தனிநபர்களை அவர்களின் சமூக உலகிலே திறம்பட செயல்பட தயார்படுத்துவதுதான் சமூகமயமாக்கலுடைய நோக்கம். அடுத்து அறிவாற்றல் வளர்ச்சியில் சமூக உறவுகளின் பங்கை எந்த கோட்பாடு வலியுறுத்துகிறது? நடத்தை கோட்பாடு, பியாஜெட் பியாஜெயின்ற கோட்பாடு, வைகோட்ஸ்கின்ற கோட்பாடு, ஸ்கின்னர் கோட்பாடு.
என்ன கேள்வி? அறிவாற்ற வளர்ச்சி, சமூக உருவமை. நிச்சயமாக வைகாட்சி இது பிஎட் கல்லூரியில் சிலபஸில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். குழந்தை வளர்ச்சி, அந்த சைக்காலஜி, எஜுகேஷன் சைக்காலஜியில் இது இருக்கிறது என்று நினைக்கின்றேன். லெவ் வைகோட்சியுடைய கோட்பாடு அறிவாற்றலின் வளர்ச்சியில் சமூக தொடர்புகளின் அடிப்படை பங்கை வலியுறுத்தும். சமூகமும் மொழியும் கற்றலின் மையமாக இருக்கின்றன என்று வைகாட்ஸ்கி கோட்பாடு சொல்லுது. லெவ் வைகோட்சியுடைய கொள்கை எதை சொல்லுகிறது? சமூகமும் மொழியும் கற்றலின் மையமாக இருக்கிறது என்று சொல்லுது. அடுத்து, சக உறவுகள் சமூக மயமாக்கலுக்கு எவ்வாறு பங்களிக்கின்றன? சமூக சக உறவுகள் என்றால் பியர் குரூப் ரிலேஷன்ஷிப். சமூக மயமாக்கல் எவ்வாறு பங்கு? போட்டிக்கான ஆதாரத்தை வழங்குவதன் மூலம், முறையான கல்வியின் முதன்மை ஆதாரங்களாக பணியாற்றுவதன் மூலம், ரோல் பிளேயிங் மற்றும் அடையாள ஆய்வுக்கான வாய்ப்புகளை வழங்குவதன் மூலம், பெற்றோர்களை வழிகாட்டுதலே தேவையை குறைப்பதன் மூலம், அதாவது சரியான பதில் பங்கு வகிக்கும் மற்றும் அடையாள ஆய்வுக்கான வாய்ப்புகளை வழங்குவதன் மூலம் என்று நாம் சொல்லலாம். என்ன கேள்வி? கேள்வியை கொஞ்சம் சற்றாக புரிந்து கொள்வோம், நன்றாக புரிந்து கொள்வோம். சக உறவுகள் சமூக மயமாக்கல் எவ்வாறு பங்களிக்கின்றன? சக உறவுகள் என்றால் பியர் ரிலேஷன்ஷிப் என்று நாம் சொல்லலாம். அதாவது பங்கு வகிக்கும் மற்றும் அடையாள ஆய்வுக்கான வாய்ப்புகளை வழங்குவதன் மூலம் இது இப்படிப்பட்ட ஒரு கற்றல் நடக்குது. என்ன கற்றல்? சமூகம், சக உறவுகள் சமூக மயமாக்கல் ஏற்படும். அதாவது இக்கூட இருப்பவர்கள் ஒருவருக்கொருவர் உதவி புரிந்து கொள்கிறார்கள் என்ற ஒரு அர்த்தத்திலே சொல்லப்படக்கூடிய ஒன்று. அதுவே சமூக பாத்திரங்களில் தனிநபர்களை சோதித்து பார்க்கவும், தகவல் தொடர்பு திறன்களை வளர்த்துக்கொள்ளவும், அவர்களுடைய அடையாளங்களை ஆராயவும் சமூக மயமாக்கல் சக உறவுகள் முக்கியமானவை. தேங்க்யூ வெரி மச் டியர் ஃப்ரெண்ட்ஸ், காட் பிளஸ் யூ அபண்டன்ட்லி. இந்த பகுதியை நாம் முடித்து விட்டோம் என்று நான் கருதுகிறேன். அடுத்த காணொலியிலே மற்றவற்றையும் பார்ப்போம். தயவுசெய்து உங்களுடைய மேலான கருத்துக்களை சொல்லுங்கள். தமிழிலேயே சொல்ல வேண்டுமா, அல்லது பைலிங்குவேஜ் சொன்னால் நன்றாக இருக்குமா, அல்லது ஆங்கிலத்தில் மட்டும் சொல்ல வேண்டுமா என்பதை அட்லீஸ்ட் இதை பார்க்கக்கூடிய ஒரு சில நபர்கள் வாட்ஸ்அப் குரூப்பிலோ அல்லது வந்து என்னுடைய இமெயில் ஐடியிலே சொன்னீர்கள் என்று சொன்னால் அது நலமாக இருக்கும். ஏனென்றால் நான் நன்றாக செய்ய நினைக்கின்றேன், அது எவ்வாறு நன்றாக செய்வது என்று எனக்கு புரியும். ஆனால் உங்களுடைய தேவை என்பதை நான் உணர்ந்துகின்றேன். ஆனால் உங்களிலே சாதாரண நிலையாக டிஆர்பி எழுதக்கூடிய மாணவ கண்மணிகள், அதாவது நீங்கள்லாம் பெரியவர்கள் தான். ஏனென்றால் பல வகை போஸ்ட் கிராஜுவேஷன் லெவலில் எல்லாத்தையும் படித்து புலமை பெற்றிருப்பவர்கள். ஆகவே உங்களுக்கு எப்படி நான் இதை சொல்ல முடியும், உதவியாக இருக்க முடியும் என்பதை நீங்கள் எனக்கு அறிவுறுத்தீர்கள் என்று சொன்னால் அதன்படி நான் உங்களுக்கு ஏதாவது நல்லவற்றை கொடுக்க நான் நினைக்கின்றேன். ஆகவே தயவு கூர்ந்து உங்களுடைய மேலான கருத்துக்களை சஜஷன்ஸ் என்று சொல்லக்கூடிய பரிந்துரைகளை எழுதுங்கள். தமிழில் மட்டும் வேண்டுமா, ஆங்கிலத்தில் மட்டும் வேண்டுமா, அல்லது பைலிங்குவல் என்று சொல்லக்கூடிய ஆங்கிலத்தையும் சொல்லி தமிழிலும் சொல்லக்கூடிய ஒரு நிலை வேண்டுமா? ஏனென்றால் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கொண்டு நான் ஒழுங்காக செய்ய முடியும் என்ற காரணத்தால் நான் கேட்கிட்டேன். உங்களுடைய பதிலை தயவுசெய்து எனக்கு தெரிவிங்கள். காட் பிளஸ் யூ அபண்டன்ஸ்லி.